सर्वामय विनाशनाय त्रैलोक्य नादाय श्री महाविष्णवे नमः। इतनी विशेष ऐकादशि तिथि सर्व ऐकादशि स्वति नक्षत्र वेलिकेट राणीपेट मावे वालाजापेटे श्री धन्वंतरी आरोग्य पेट इन सब न गोपूजयोड महा सुदर्शन यागम सोती होम श्री लक्ष्मी नरसिंह रोग शत्रु निवारण होम आरोग्यम अखिल मकूम आरोग्य महावंत्री होम सकल विधान उपाधि शत्रु दोष दिशी सत्मार विकल्ष महागणपति षोडश महागणपति यागम काल भैरव यागम आंगांगे तमी आंद्रा कर्नाटक आचार्य सार शिवनाड़ी ज्योति गुरुजी जी के रवि अरुण प्रसाद यागते लोकसम यूट्यूब मूलिप अखिल मकल मटमी अने आरोग्य आनंद ऐश्वर्य प्रार्थिक आरोग्य विभूति अभिषेक महाकाल धन्वंतरी सब मणि ने विशेष लोकसम आरोग्यलक्ष्मी समय धन्वंतरी स्वामी महागणपति प्रत्यंगर काल भैरव विशेषादशि स्वाति नक्षत्र विनायक प्रार्थने गणपति होम इन सत्कर्शन होम मंत्र सुदर्शन महायाग उलगे आत्मक
Corona virus itu sudah punya. Duh, yagi. Nanti maaf ya, tapi saya selalu biasa dengan berada. लक्ष्मी नमः ओम भोग लक्ष्मी नमः ओम मोक्ष लक्ष्मी नमः ओम राजलक्ष्मी नमः श्री विद्या महालक्ष्मी नमः ओम महालक्ष्मी कामधेनवे नमः नाना विधान मंत्र पुष्पांजलि समर्पयामि கையில புஷ்பம் வாங்கி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிருக்கோம் மேடம் கலைச்சு நாராயண இந்த எல்லா கேட்க பார்த்துருந்தீங்க பத்ரமலே சர்வதா தானே லட்சுமி தோர்த்தல்லே லட்சுமி ஹிருதயே ஆனந்தமே சர்வாங்கே சர்வலட்சுமி சர்வமுனா ஆரம்பரை நீதி லட்சுமி समस्त मंगल प्राप्त्यर्थं सकल कार्येषु निर्विघ्नता सिद्ध्यर्थं सकल कार्य अनुकूल प्राप्त्यर्थं मम गृहे लक्ष्मी कटाक्षा सिद्ध्यर्थम् अनेह कोटि प्रार्थनांजलिं समर्पयामि Thank you.
அப்படிப்பட்ட அந்த வாக்கியத்திற்கு எனக்கு சுசன மகாயாகமானது திருஷ்டிபாலை சத்துருபாலை எல்லாம் நீக்கும் பொருட்டு மிகப்பெரிய ஒரு யாகமாக சுதர்சன மகாயாகமானது நடைபெறுகிறது. தொடர்ந்து நோயற்றவாழ்ந்து குறைவற்று செல்வம் என்ற வாக்கியத்திற்கு இணங்க நம்முடைய ஆரோக்கிய பீடத்தின் பிரதானமாக இருக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்கு சமையல் தன்வந்திரி மகாவை பிரார்த்தனை செய்து தன்வந்திரி மகாயாகம் நம்முடைய வாழ்க்கையை வெளியிடக்கூடிய செல்வதற்கு வழங்கக்கூடிய குபேர மகாலட்சுமி பிரார்த்தனை செய்து குபேர மகாலட்சுமி யாகம் மற்றும் நம்முடைய ஆசிரமத்திலே மிக விரைவாக வந்து எழுந்திருக்கக்கூடிய 16 உயரமுள்ள கருட பகவானை பிரார்த்தனை செய்து கருட மகாயாகம் சிறு திருவள்ளியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ராமபக்த ஆந்தனை பெருமானை பிரார்த்தனை செய்து அனுமந்தையாக இப்படி பயிரிடாதவர்களுடைய அனைத்து விதமான யாகங்களும் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய நட்சத்திர தோஷங்களை எல்லாம் ஜாதக ரீதியாக நட்சத்திரங்கள் ரீதியாக தோஷங்கள் ரீதியாக பூர்வஜென்ம புண்ணியங்களை அனுதித்து இந்த நட்சத்திர ஹோமமானது சிறப்பான முறையிலே நடைபெறவுள்ளது. அவரவர்கள் தங்களுடைய நட்சத்திரங்கள் ராசிகளை மனதால் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நட்சத்திர ஹோமங்கள் நடைபெறும் பொழுது அந்த பரிகாரங்களாக இருக்கக்கூடிய ராசிகள் நட்சத்திரங்களை ஏற்படுத்தி தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய அனைத்து விதமான யாகங்களையும் பங்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது நம்முடைய பூஜ்ய ஸ்ரீ முருகர் சுவாமிகளின் அருளாசியுடன் இந்த விநாயகர் வழிபாடானது ஆரம்பிக்கப்படுகிறது. ஆகமா துந்துரைவானா கமலா स्वाब्जय नमसो वसद्य मित्रं मित्रं देव मित्रधेन नास्तु अनुराधान विहावर्तयन्तः सुन्दरीरेव सदस्यवीराः दीर्घायुष्यमस्तु यत्र यत्र क्रियारम्भे भट्टिभ्यः मूर्धिधेशिकः विनायकं नमस्कृत्य उत्तरं दत्तवारकम् अमृतं ये सुषुम्नायां सलिलामिव सागरम् मूलाधारस्थ विघ्नेशं प्राप्य कर्म सुभावकम् अस्तोद्वाम संयोज भट्टिभद्रा प्रकल्पयेत् मध्यमां गुलिभिश्चैव मस्तके संप्रदानयेत् मस्तकस्थ दीपबलं ददेव भूरि भूरिर्मे अङ्गुलिं स्मरामि शमानस्य कर्मणः निर्विघ्नेन परिसमाप्त्यर्थम् आतो महागणपति पूजा पूर्वकम्
सुदेशोरे मुहूर्ते भाग्य कल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतिदिने कलियुगे प्रथमे भावे जम्बूद्वीपे भारतवर्षे पर्वतकण्ठे मेरोः दक्षिणेवासे सकाब्दे अस्मिन्ने वर्तमाने व्यवहारे प्रभवादि सर्वे समस्ताना भक्ते यानि मङ्गलः सागरी नाम संवत्सरे दक्षिणायने शरत्तरलो वृश्चिकमासे वृत्तपक्षे अस्यायाम् एकादश्यां शुभदिनो वासरः वासरस्तु भृगुवासरयुक्ताय ृष्टदेवतानां कोणत्रयस्थं कुलदेवरन्नः यजमानस्य कुलदेवता इष्टदेवता पारम्पर्यदेवता सद्गुरुदेवतानां परिपूर्ण अनुग्रहप्रसादेन च अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटिब्रह्माण्डनायकस्य सकलभुवनसृष्टिस्थितिसंकार तिरोभावानुग्रह पञ्चकृत्यकारणभूतस्य भगवतः अकार उकार महार ओंकार प्रणवात्मकस्वरूपस्य विघ्नेश्वरस्य विघ्नविच्छेदकस्य नालिकेरप्रियस्य अर्थचन्द्रनेत्रस्य कर्पः महागणपतेः परिपूर्णानुग्रहात् अस्याः मण्डपाविकासदेवाय महागणपति परिपूर्णानुग्रहेण षोडशमहागणपति परिपूर्णानुग्रहेण अस्याः देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य श्री धन्वन्ति महाविष्णोः केशव नारायण माधव गोविंद मधुसूदन विष्णु त्रिविक्रम आमन शूर्य इत्यादि विशेष नामना अलंकृतस्य दारा लक्ष्मी समेतस्य श्री भूमिदेवी श्रीदेवी अंबिका समेत श्रीमन् भक्त नारायण स्वामिनः परिपूर्ण अनुग्रहात् अस्याः सुदर्शन महाविष्णोः परिपूर्ण अनुग्रहेण च अस्याः कुलदेवतायाः जगज्जगन्यायाः जगन्मन्न इच्छाशक्ति ज्ञानशक्ति क्रियाशक्ति सुरभिज्ञायाः सर्वालङ्कार सुविधायाः शस्त्रशस्त्रादि इत्यादिशकल सर्वेषां लोकेषु निवासिनः आशीतिमाचलपर्यन्तं सर्वेषां भक्तमहाजनानां अभिवृत्तिकरकार्यर्थं वास्तुसंज्ञदोषादि अनेक भूदोष निवारणार्थम् अनेक भूव्यापारे काव्यर्थं योजितादि अनेक प्रयोग अनेक वाक्साधुर्य काव्यर्थं शुक्रग्रह प्रसादेन अनेक करत्वदोषादि स्नेह काव्यर्थं गुरुः अपमृत्यु रोगमृत्यु खण्डमृत्यु ज्वरमृत्यु इत्यादि कोरोनावैरस् सकल दुर्भोग दुर्दोष निवार चतुर्चक्र सप्तचक्र अष्टचक्र अवकाशीनाम् आकाश विमानादिषु प्रयाणकाल सकल अवकृतदोष निवारणार्थम् अवकृतदोष निवृत्तिद्वारा दीर्घ आयुष्यता प्राप्यन्तं षष्ठन्दबुद्धि सदाभिषेक सिद्ध्यर्थं सर्वेषां प्रादुर्ग्रह प्रसादेन अनेक शरीरेषु अनेक दुर्घाति दुर्दोष दुर्लोक वृत्तिद्वारा शकर अनुग्रह सिद्ध्यर्थं हेतुग्रह प्रसादेन कालसर्पदोषादि सर्पदोष निवारणार्थं पितृदोषादि शत्रुघातादि अनेकदोष निवारणार्थं काश्यादि रामेश्वरपर्यन्तम् अनेक नित्ये दैनिक्ये काम्यार्थं पितृदोषादि निवृत्तिद्वारा अमावास्यादि महामेघवक्ष वर्षे वर्षे सार्थलिङ्ग्य अनेक पितृदोष निवारणार्थं सकल मान्तिग्रह प्रकारेण शुभः प्राप्त्यर्थम् अशुभफल निवारणार्थं दुर्भिक्ष दुर्दोष निवारणार्थं व्यापार व्यवसाय अभिव्यक्ति सिद्धिद्वारा आवर्धनमेक सावर्धनमेक वरुणमेक अन्यदेशे जातः ज्योतिः
अनेक मंत्रवाक्यादि अनेक कार्येष्ट अनुकूल सिद्ध्यर्थ गजलक्ष्मी सौभाग्यलक्ष्मी साम्राज्यलक्ष्मी भोगलक्ष्मी योगलक्ष्मी राजलक्ष्मी श्रीविद्या महालक्ष्मी कुबेरलक्ष्मी अनुग्रह प्रसाद अनेक लक्ष्मीकटाक्षत सिद्ध्यर्थ अतिमाशक्ति विधिमाशक्ति विधिमाशक्ति किरीमाशक्ति वाक्शक्ति वादाशक्ति ईशक्ति वशिष्ठक्ति आदि अष्टशक्ति अनुग्रह प्रसाद अनेक सिद्ध्यर्थ विशेषतः अस्मिन् दिने आरोग्यलक्ष्मी लक्ष्मी नरसिंह होमं विशेष असिदांग भैरवादी भैरव स्वामिनः अनुग्रहेण सकल दृष्टि निवृत्ति द्वारा अन्य देशेन भी सकल प्रयाण भय अन्य देश
गुरवे नमः मया पूर्वं संकल्पित प्रहार मम अन्य देशेमपि सौभाग्य नमाम शरसादेवं गृह्णा मृत्युं करिष्यते कालघण्टं कालमूर्तिं कालाग्निं कालनाशनम् आयुर्देवताभ्यो नमः समस्तोपचारान् समर्पयामि दक्षिणे आचार्यः गणपति कुम्भं सम्पूज्य ्रमाय तारकारगे शत्रु संहारणाय श्रवण सुब्रह्मण्याय नमः आवाहना मुद्रां च प्रदर्श्य आवाहन सत्योजातेन आवाह्य वामदेवेन संस्थाप्य अमोरेण सन्निधाप्य सर्वे आचार्यः आचन्न पवित्रं धृत्वा कृत्या स्वहवे नमः सत्यं मित्रं देवं मित्रधेयं नास्तो अधानविधा वर्तयन्तः सञ्जीवेम शरदस्वीराः पकारं पापनाशं स्यात् विकारस्य मलत्रयं त्रकारका कर्मशुद्ध्यर्थं पवित्रस्य तु लक्षणं मूले तु पार्वती चैव ग्रन्थौ चैव सरस्वती अग्रे तु सर्वतीर्थानि पवित्रस्यादिदेवताः सर्वे आचार्यः शुक्लाम्बरधरं विष्णं शशिवर्णं च दुर्भजं प्रसन्नानन्दाय सर्वविघ्नाभशान्तये सर्वे आचार्याणां प्राणानायम्यां ओं भूः भूम्यादि ऊर्ध्वलोकस्य उपर्यस्थितो दिवाकराः दश प्रणवसंयुक्तं धृतावध्या पुनः पुनः अङ्गुल्यग्रे नासिकाग्रे सम्प्रेढ्यं पापविनाशनम् प्राणायाम इदं प्रोक्तं ऋषिभिः परिकल्पितं ओम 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 नमो भक्तः समस्त जगत्त्रय द्वारा श्री परमेश्वराज्ञया परमेश्वर प्रीत्यर्थ तदेव लग्नं सुदिनं ददेव पराबलं चंद्रबलं ददेव विद्याबलं दैवबलं ददेव लक्ष्मीपदे गृहं स्मरामि उत्तरविश्वानस्य कर्मणः विघ्नेन परिसमाप्त्यर्थ सप्तविंशति नक्षत्र परिपूर्ण साद्गुण्यार्थं निर्विघ्नता फल सिद्ध्यर्थं महागणपते प्रार्थना पूर्वकं विघ्नेश्वर पूजनं वरुण प्रार्थना पूर्वकं वरुण पूजनम् गणपति बिंबमस्त्रेण प्रोक्ष्य आनन्दाय नमः ॐ धर्माय नमः ज्ञानाय नमः ॐ वैराग्याय नमः ऐश्वर्याय नमः ॐ पद्माय नमः पद्ममध्ये ॐ गं गणपत्यासनाय नमः गणपतिमूर्तये नमः एकाञ्जलिं गृहीत्वा एकदन्तं शूर्पकर्णं गजवत्रं महोदरं पाशाङ्कुशतरं देवं ध्याये सिद्धि विनायक आलिंगदेव मृदांगेष्टिं परस्परा सृष्टकटिप्रदेशं संध्यारुणं पाश श्रीनिवहंतं संभत्प्रदं शक्ति गणेश मीडे ओंगं गणपतये नमः ध्यायाय नमः ग्लौं नेत्रेभ्यो नमः गणानाहंत्वा गणपतिं महामहे कविं कवीनां भवश्रवपदगे स्वाहा मूलेनावाह्य ध्यायामि आसनं स
समर्पयामि पाद्यं समर्पयामि अग्रं समर्पयामि आजमनीयं समर्पयामि नालं समर्पयामि सारानन्द्रनाथमयं समर्पयामि वस्त्रार्थम विविधार्थम आभरणार्थम अक्षदान समर्पयामि अलंकरणार्थम अक्षदान समर्पयामि पुष्पमालिकान समर्पयामि पुष्पैः पूजयामि ॐ ग्लां सुमुखाय नमः ॐ ग्लां एकदन्ताय नमः ॐ ग्लां कपिलाय नमः लंबोदराय नमः विगराय नमः विघ्नराजाय नमः विनायकाय नमः धूमकेतवे नमः गणाधिष्ठाय नमः बालचन्द्राय नमः गजाननाय नमः वक्रतुण्डाय नमः शूर्पकर्णाय नमः हेरम्भाय नमः स्कन्दपूर्वजाय नमः अभीष्टवरद महागणपतये नमः यामि दीपाराधनार्थम् अक्षतान् समर्पयामि समस्तोपचारान् समर्पयामि आदिवासी भयामि कतली फलम निवेदयामि आम्बूलं समर्पयामि ओम सर्वस्यापि ஆதிவாசிங்க நான் பரிவட்டம் போடுறோம் ஹீராஞ்சனானந்திர மாதவனையும் சமர்ப்பயாமி அகுருடாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்த பிரஜோதயாது
शिरोवस्त्रमलङ्कृत्य लक्षं धृत्वा त्रिकोणे रविशशिवतभुगे मण्डलं दर्शयित्वा नादं श्रुत्वा जगर्णे नयनहृदमस्थापितं नाशिकाग्रे निश्चिन्धो निर्विकारो नयमित मनसो निर्गुणो निर्विचेष्टः नित्यानन्दाप्तलीनगा मम सुहृदयः लक्ष्यवान् शैव योगी शिवोऽहं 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 महाविष्णुरूपं भावयेत् अयं मे हस्तो भगवान् अयं मे भगवत्तरः अयं मे विश्वेश्वरः शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसुरसं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगि हृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वावेगनाथं सर्वे आचार्यः पुष्पाञ्जलिं गृहीत्वा महागणपतिं प्रार्थ्य लिप्तं बलं पिडिगदन् उरुमै कोलमिगि करियते வடி கொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பகில் வழிவல முறை இறையே கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் மனமொழி மெய்யாலே தினமுன்னை துதிக்க மனமொழி மெய்யாலே தினமுன்னை துதிக்க மங்கள இசையந்தள் நாவினில் உதிக்க மங்கள இசையந்தள் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் மகாகணபதி நமஹ இதி பிரார்த்திய வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்ரபா விக்னங்கர்மேதேவ சர்வதா विघ्नेश्वराय नमः प्रार्थना पुष्पांजलिं समर्पयामि आचार्यः अर्घ्यपात्रे वरुणं प्रार्थ्य वरुणं संपूज्य अर्घ्यपात्रे वरुणासनाय नमः वरुणमूर्तये नमः नागवासदं गृटं रत्नोहज्जिति विग्रहं सांगदवलं ध्यायेत् वरुणं महाराजनं वरुणाय नमः ध्यायामि आवाहयामि आवाहनाद् भक्तमुत्रा महरमुत्रां दत्त्वं ஸ்வஸ்தரஸ்தனஹ கர்மாரணேப்யஹ தந்திக
ಸಲ್ಲಾತ್ಯುದ್ಯಪದೆ ಶಾಂತಿ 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 ವರುಣಾಯ ನಮಃ ಸಕಲ ಆರಾಧನೆ ಸ್ವಭಾವಸ್ವಭಾವಸ್ವಭಾವಸ್ಸು ಸರ್ವತ್ರ ಪ್ರೋಕ್ಷ್ಯ ಪುನಃ ಕಲಸ ಪೂಜಾಂ ಕರಿಷ್ಯೇ ಇಪ್ಪೊಳದೆ ಇರುವತ್ತೆ ನಕ್ಷತ್ರಗಳಿಗೆ ஆசன மூர்த்தி மூலமாக ஒவ்வொரு கலசங்களுக்கும் மந்திரம் சொல்லப்படும். அந்த சமயத்தில் அந்தந்த ஆச்சாரியர்கள் கலச பூஜை செய்விக்கப்பட்டு தொடர்ந்து சமகாலத்தில் தூப தீப நைவேத்தியம் தீபாராதனை தொடர்ந்து அக்னிகாரியம் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக பூஜை வரும். முதல்ல பிரதானம் வருணத்ரயம்பக நட்சத்திரங்களானது ஆவாகனம் செய்யப்படுகிறது. பிரதான கும்பே ஓம் அஹஸ்ரேன புரோக்ஷா ஓம் ஹமந்தாய நமஹ ஓம் தர்மாய நமஹ ஞானாய நமஹ வைராக்யாய நமஹ ஐஸ்வர்யாய நமஹ ஆய நமஹ பத்மஸ்வபரே ஓம் வருணாசனாய நமஹ வரணமூர்த்தயே நமஹ புத்த ப்ரக்ருய ரக்த சித்ர புவனம் பாசாயுதம் யாதசா ஆதம் போர விதானம் அப்பவனகம் சக்ராத்யம் ஹராக்யாதரம் ஓம் வம் வருணாய நமஹ ஆவாஹ்ய வாஹனாதி தேனமுத்ரா மஹரமுத்ராம் தத்வா ஆத்யாஜமனார்க்யானி தத்வா ஸ்நானாதிபஜாரம் விதாய அஷ்டகலசேஷு ஓம் வம் வருணாய நமஹ ஓம் வம் பிரச்சேதசே நமஹ ஓம் ஸ்வரூபினே நமஹ ஓம் பாம்பதயே நமஹ ஓம் மகரவாகனாய நமஹ ஓம் ஜலாதிபதயே நமஹ ஓம் பாசஹஸ்தாய நமஹ ஓம் தீர்த்தராஜாய நமஹ ஓம் ஹிரண்யசிருங்காய நமஹ சபரிபாரஹிய வருணமூர்த்தயே நமஹ ஆவாஹ்யர்க்யம் தத்வா த்ரயம்பக கும்பமஸ்த்ரேன ப்ரோக்ஷ்ய அனந்ததர்ம ஞான வைராக்ய ஐஸ்வர்யபங்கஜோர் மத்யே ஓம் மிருத்யுஞ்ஜய சிவாய த்ரயம்பக தேவதாசனாய நமஹ ூர்த்தயே நம திரியம்பகம் மிருத்துஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய கம்பவே நாதகரேண சம்ப்ரகடகன் கௌர்யை நிஜம் பிராபவம் கிஞ்சித் குஞ்சித வாம பாத கமலத்வஸ்தாம்ச மால்யாத்மக சப்தார்ச்சதோ ஸ்ரீ காலநாதோ வதாத் புனிங்க பிரதம கும்பே அர்க்யாமனா ப்ரோக்ஷ்யா ஓம் அனந்தாய நமஹ தர்மாய நமஹ ஞானாய நமஹ வைராக்யாய நமஹ ஐஸ்வர்யாய நமஹ பத்மாய நமஹ பத்மஸ்வபரி ஓம் அஸ்வினி நக்ஷத்ராய நமஹ அஸ்வினி நக்ஷத்ர தேவதா மூர்த்தயே நமஹ அஸ்வினி நக்ஷத்ர தேவதாப்யோ நமஹ மூலே நாவாஹ்ய ஆவாஹனாதி முத்ரா ஆகஸ்ய ராஜா மகா மகானே சுகர்ண பந்தாம பயக்ரோத எஸ்மின் நட்சத்திரே யமயே ராஜா எஸ்மின்னே நம பேசிச்சந்த தேவாஹ ததசே பிரகம் பவிராய நாம அபபாப்பானம் பரணே பரத்தோ அனந்தாய நமஹ தர்மாய நமஹ ஓம் ஹாம் ஆசிரேஷா நட்சத்திராசனாய நமஹ ஆசிரேஷா நட்சத்திரமூர்த்தயே நமஹ சர்பேயாஹ
ये लोचने सूर्यस्यापि सर्पाः ये जीवन्ति विमल सञ्चरन्ति अनन्तरं ज्ञानवैराग्य हस्तानक्षत्रदेवतामूर्तिभ्यो नमः क्षत्रासनाय नमः नमः क्षत्रदेवतामूर्तये नमः अनन्तरं ज्ञानवैराग्यमत्ये मूलानक्षत्रासनाय नमः मूलानक्षत्रदेवतामूर्तये नमः अनन्तरं ज्ञानवैराग्यमत्ये श्रवणनक्षत्रासनाय नमः श्रवणनक्षत्रमूर्तये नमः क्षत्रदेवताभ्योर्माक्यर्घ्यं दत्वा अनन्तरं ज्ञानवैराग्यमत्ये ओमहां सविता नक्षत्रासनाय नमः सविता नक्षत्रमूर्तये नमः हस्तो देव सम्य सह चतस्रा देवी रजता समिष्ठाः समकाल दीपाराधने ओम राधा राधाय नक्षत्र देवदेवरुम्बोधु
ताडने अभ्युच्चने वामदेवाभ्याम स्वाहा वामदेव अघोराभ्याम स्वाहा चतुर्ढाभ्याम स्वाहा चतुर्ढ ईशानाभ्याम ओम रताय स्वाहा कृष्णाय स्वाहा स्प्रभाई स्वाहा अधिरताय स्वाहा बहुरुभाई स्वाहा हिरण्याकरकाभ्याम स्वाहा कनकारक्ताभ्याम स्वाहा कृष्णाभ्याम स्वाहा कृष्णा स्प्रभाभ्याम स्वाहा अधिरताभ्याम स्वाहा अधिरता बहुरुभाभ्य स्वाहा ओम महापुरुषो नक्षत्र देवदासनाय नमः पुनर्पुषो नक्षत्र देवदासनाय नमः पुनर्पुषो नक्षत्र देवदामूर्तये नमः पुनर्पुषो नक्षत्र देवदाभ्यो नमः ओम ग्रीं पुनर्पुषो नक्षत्र देवदाभ्य स्वाहा ओम गापुष नक्षत्र देवदासनाय नमः पुष्य नक्षत्र देवदामूर्तये नमः पुष्य नक्षत्र देवदाभ्यो नमः पुष्य नक्षत्र देवदाभ्य स्वाहा ओम महां ఆశ్లేష నక్షత్ర దేవదాసనాయ నమః ఆశ్లేష నక్షత్ర దేవదా మూర్తగే నమః ఆశ్లేష నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గ్రీం ఆశ్లేష నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం గా మహా నక్షత్ర దేవదాసనాయ నమః మహా నక్షత్ర దేవదా మూర్తే నమః మహా నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గ్రీం మహా నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం గా పూర్వక నక్షత్ర దేవదాసనాయ నమః దేవదామూర్తయే నమః పూర్వక నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గ్రీం పూర్వక నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం గ్రా ముత్రపక నక్షత్ర దేవదాసనాయ నమః ఉత్తరపల్గుని నక్షత్ర దేవదామూర్తయే నమః ఉత్తరపక నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గ్రీం ఉత్తరపక నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం హం అస్తా నక్షత్ర దేవదాసనాయ నమః అస్తా నక్షత్ర దేవదామూర్తే నమః అస్తా నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గ్రీం అస్తా నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం గాం శుత్రా నక్షత్ర దేవదాసనాయ నమః శుత్రా నక్షత్ర దేవదామూర్తయే నమః శుత్రా నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గాం శుత్రా నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం గా స్వాతి నక్షత్ర దేవదాసనాయ నమః ఓం స్వాతి నక్షత్ర దేవదామూర్తయే నమః స్వాతి నక్షత్ర దేవదాభ్యో నమః ఓం గా స్వాతి నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఇది హత్వా అష్టోత్తర శతం హత్వా ఓం గా విశాఖ నక్షత్ర దేవదాసనాయ నమః విశాఖ నక్షత్ర దేవదామూర్తయే నమః విశాఖ నక్షత్ర దేవదాభ్యో నమః ఆమాక్యార్గం దత్వా విశాఖ నక్షత్ర దేవదాభ్య స్వాహా అనురాధ నక్షత్ర దేవదాసనాయ నమః అనురాధ నక్షత్ర దేవదామూర్తే నమః నమః ఆ వాక్య అనురాధ నక్షత్ర దేవదాభ్య స్వాహా అగ్నిం జ్వాలయ కృత్వా అనురాధ నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం గాం జేఠా నక్షత్ర దేవదాసనాయ నమః జేఠా పూర్వాషాఢ నక్షత్ర దేవదామూర్తయే నమః పూర్వాషాఢ నక్షత్ర దేవదాభ్యో నమః పూర్వాశం హత్వా ఓం హాం శరణక్షత్ర దేవదాసనాయ నమః శరణక్షత్ర దేవదామూర్తయే నమః నమః శరణక్షత్ర దేవదాభ్యో నమః శరణక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఆవాహ్యర్గం దత్వా ఆహుతిమత్వా ఓం గాం సవిష్ఠా నక్షత్ర దేవదాసనాయ నమః సవిష్ఠా నక్షత్ర దేవదామూర్తయే నమః సవిష్ఠా నక్షత్ర దేవదాభ్యో నమః సవిష్ఠా నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం హాం సదభిషక్ నక్షత్ర దేవదాసనాయ నమః సదభిషక్ నక్షత్ర దేవదామూర్తయే నమః సదభిషక్ నక్షత్ర దేవదాభ్యో నమః సదభిషక్ నక్షత్ర దేవదాభ్య స్వాహా సదభిషక్ నక్షత్ర దేవదాభ్య స్వాహా పూర్వప్రోట్టపద నక్షత్ర దేవదాసనాయ నమః పూర్వప్రోట్టపద నక్షత్ర దేవదామూర్తయే నమః పూర్వప్రోట్టపద నక్షత్ర దేవదాభ్య స్వాహా అష్టోత్తర శతం హత్వా ఓం హాం ఉత్తరప్రోట్టపద నక్షత్ర దేవదాసనాయ నమః ఉత్తరప్రోట్టపద నక్షత్ర దేవదామూర్తయే నమః ఉత్తరప్రోట్టపద నక్షత్ర దేవదాభ్యో నమః ఉత్తరప్రోట్టపద నక్షత్ర దేవదాభ్య స్వాహా ఓం హాం రేవతి నక్షత్ర దేవదాసనాయ నమః రేవతి నక్షత్ర దేవదామూర్తయే నమః రేవతి నక్షత్ర దేవదాభ్యో నమః రేవతి నక్షత్ర దేవదాభ్య స్వాహా సర్వే ఆచార్యానాం తత్తత్ నక్షత్ర దేవదానాం అష్టోత్తర శతం కృత్వా చరవిగార్య అష్టోత్తర శతానందనం సర్వే ఆచార్యః అనేత స్వాచార్యారగలం 108 మురే ఆహుతి ముడిందవుడన్ శుద్ధార్ణం ఎడుతు అభిగారం చేసి నైవేద్యం చేసి పాది హోమం చేసి పాది బలిదానத்திற்கு వేయితు కొలంబడి కేటగొల్గరోం ఇప్పుడు 108 ఆహుతి ముడిందవుడన్ अनेक आचार्य सुधान अभिकार कलशतर नैवेद्यम तदार्थम वगे पाई होम पाई बलिदान वेतकोल कणी अड़ी अब नैवेद्यम सुधान
प्रोक्ष्यामि निर्वपामि अभिगारयामि नक्षत्र देवताभ्य स्वाहा निवेद्यम स्वाहा होमयित्वा மகாபூர்ணாஹுதி பலிம் தீபாராதனை. 27 நட்சத்திர குண்டத்தில் அமைந்துள்ள சிவாச்சாரியர் பட்டாச்சாரிய பெருமக்களுக்கு மேலத்தாளத்தோட பூர்ணாஹுதி முடிஞ்ச உடனே பலி சம்யோஜனம் தீபாராதனை அந்தந்த கலசத்தை எடுத்துட்டு இங்கே ஸ்தல விருட்சம் சொல்லக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குரியான செடிகள் இருக்கு, அந்த செடியில் அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து பிரதான மகா யாகங்கள் 8 விதமான சிறப்பு யாகங்கள் நடைபெறுவதை தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுது மகாபூர்ணாஹுதி பலி மணி அடிச்சுங்களோட வாத்தியம் இரண்டாம் பாதயத்துவ ஓம் பூர்ணாஹுதி அமிர்தவர்த்தின்
వారణదేవదాభ్యో ఉగ్ర నరసింహస్వామినేవౌకస్ సమస్త రాజ్యం అన్నోక్షమోదే సకలశ్రామాలేభ్య శుభ్యార్ద్రేభ్య దేవేభ్య స్వాహా ఓం భూ స్వాహా ఓం భూ స్వాహా ఓం భూ స్వాహా బలిం దత్వా పూర్వే బ్రహ్మణే స్వాహా బలి పూర్వే స్వాహా సర్వే ఆచార్య బలిం దత్వా పూర్వే బ్రహ్మణే స్వాహాత్మే స్వాహా దక్షిణరుద్రాయ స్వాహా ఈశ్వరాయ స్వాహా ఇంద్రాదిభ్య స్వాహాదిభ్య స్వాహా పుష్పతీర్థం సంయోజనం பண்ணுங்க హోమకుండத்தில் சக்திகள் அனைத்தும் கும்பத்தில் சம்யோஜனம் செய்யப்பட்டு கேட்டுக்கொள்கிறோம் தீபாராதனை தேங்காய் பழ நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை அப்படியே யக்ஞேன யக்ஞமகந்த தேவாஹ தர்மாணி பிரதவாண்யா சன்னே ஆனாரம் மஹிமானஸ்வதந்தே சம்யோஜயாமி கதலீபலம் தாம்பூலம் நிவேதயாமி எல்லாரும் சமகாலத்துல கல்பூரை ஏத்திக்கங்க ஒரே சமயத்துல சமகாலத்துல தீபாராதனை வாத்திய வாசி நட்சத்திரம் सर्वस्याप्ते सर्वसुखते सर्वमेव வணக்கம். என்னுடைய பெயர் ரவி. நான் மயிலா வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே மகா சுதர்சன ஹோமமும் பின்னர் ருணரோக நிவர்த்தி ஹோமமும் சிறப்பாக செய்கிறதா கேள்விப்பட்டு திரு ஐயா மதிப்புக்குரிய ஐயா சுவாமி முரளிதர சுவாமிகள் அவரை தொடர்பு கொண்டு இந்த பூஜை சம்பந்தமான விவரங்களை நான் கேட்டேன். கேட்கும்பொழுது அவங்க பேசினது அங்கே உள்ள விஷயங்கள்லாம் என்ன சொல்லப்போ ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அதற்காக கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இந்த ஹோமம் செய்வதற்காக என் குடும்பத்துடன் என் மாப்பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளோட வந்து சிறப்பாக செஞ்சு அந்த யோகம் இந்த யாகம் ஹோமம் மிகவும் அற்புதமாக இருந்துச்சு. மேலும் அடுத்த ஆண்டு கூட இன்னும் வேறு ஹோமங்கள்லாம் இங்கே செய்யணுங்கிற ஒரு எண்ணம் மனதில் இப்போ உதிச்சிருக்கு. இங்கே வந்த உடனே எனக்கு ஒரு புதிய ஒரு எனர்ஜி ஒரு புதிய சக்தி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இதான் முதல் முறை நான் வந்திருக்கிறேன். இனி ஒவ்வொரு முறையும் நான் வரக்கூடிய அளவுக்கு என்ன ஆவலாக இருக்குது அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஏன்னா ஏதோ ஒரு சக்தி இங்கே இருக்குது அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது. மாமா சொன்ன மாதிரி நாங்கள் பல கோயிலுக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த இடம் வந்து ஒரு சிறப்பாக இருந்தது, எங்களுக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லா தெய்வத்தையுமே இங்கே பார்க்க முடிஞ்சது, அதுவே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது மனசுக்கு. அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், அந்த எல்லா இஷ்ட தெய்வத்தையும் இங்கே காண்ற மாதிரி ஒரு சூழலோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இன்றைய இந்த மகா யாகங்கிறது ரொம்ப இந்த உலக நன்மைக்காக இது செய்யப்பட்டது. ரொம்ப மகிழ்ச்சியாக பிரம்மாண்டமாக இது வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க இவங்க முரளிதர சுவாமி ஐயா அவர்கள். இதுக்கு மிக மிக ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து இதை விட மிகப்பெரிய யாகங்கள்லாம் இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் மாமாவுடைய ஆசீர்வாதத்தால் செய்யணும் விரும்புகிறோம் நாங்கள் எல்லோரும். கடவுளுடைய உத்தரவு அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்கணும். இறைவனை வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி.
அன்பார்ந்த பக்தகோடிகளே, இல்லாமல்ல பெருங்கருணையினாலே நம்மளுடைய ராணிபேட்டை மாவட்டம் வாலாஜபேட்டையில் அமைந்து அருள்வாதி கொண்டிருக்கக்கூடிய ஆரோக்கிய லட்சுமி சமேத தன்வந்திரி சுவாமி வீடத்தின் சத்குரு பூஜ்ய ஸ்ரீ முரளிதர சுவாமிகளுடைய அருளாசியோடு இந்த நட்சத்திரம் சப்தவிம்சதி நட்சத்திரம் சொல்லப்படக்கூடிய 27 நட்சத்திரங்களை போற்றி யாகமானது நடைபெற்று தொடர்ந்து லக்ஷ்மி நரசிம்ம ஹோமம், தன்வந்திரி ஹோமம், குபேரலட்சுமி ஹோமம் ஆகியவெல்லாம் சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. அந்த யாகத்தினுடைய பணி நம்முடைய குருநாதராக இருக்கக்கூடிய பூஜ்யஸ்ரீ முரளிதர சுவாமிகள் ஒரு சற்று நேரம் விளக்கவிருக்கிறார்கள். நம்முடைய யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கொண்டிருக்கூடிய உலக நாடுகளில் சேர்ந்த அனைத்து பக்த கோடிகளும் இந்த யாகங்களிலே கலந்து கொண்டு எல்லாமல்ல தன்வந்திரி சுவாமியின் அருளுக்கு பாதினமாகும்படி கேட்டுக்கொண்டு நம்முடைய குருநாதராக இருக்கும் பூஜ்ய ஸ்ரீ முரளிதர சுவாமிகளை சிறிது நேரம் இந்த யாகத்தினுடைய விளக்கத்தை பற்றி கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பூஜையானது நடைபெற உள்ளது. பக்த கோடிகளுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள். 2 நாட்களுக்கு முன்பாக நம்ம தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் 1000 கிலோ விபூதி அபிஷேகமானது காலபைரவருக்கு நடைபெற்றது. அன்றைய தினம் ராஜ டிவி நிர்வாகி திரு ராஜேந்திரன் அவர்கள் பங்கேற்று மிகவும் சிறப்பாக அந்த பைரவருக்கு அபிஷேகத்தை நடத்தி வைத்து அனைத்து தெய்வங்களையும் தரிசித்து சென்றார். அப்பொழுது நம்மளுடைய பீடத்தில் 11ஆம் தேதி 8 விதமான யாகங்கள் நடைபெற உள்ளது. அதில் 1000கணக்கான மூலிகைகள் கொண்டு நடைபெற உள்ளது. நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று சொன்னோடனே லோகசேமம் என்று சொல்கிறீர்கள். எங்களுடைய டிவி சேனலிலிருந்து ரிப்போர்ட்டரை அனுப்பி வைத்து இந்த நிகழ்ச்சியை அனைவரும் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறி சென்றார். இப்பொழுது அவர் கூறிய பிரகாரம் திரு ராஜேந்திரன் அவர்கள் ராஜடிவியுடைய நிர்வாகி இப்பொழுது ரிப்போர்ட்டர் அனுப்பி வைத்துள்ளார். இந்த யாகத்தை பற்றியும் இந்த யாகம் நடைபெறுவது சிறப்பை பற்றியும் எடுத்து கூறி தன்வந்திரி பீடத்தினுடைய சிறப்புகளையும் கூற உள்ளோம். ஆகையால் நீங்களும் தெரிந்து கொண்டு இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையை புரிந்து கொண்டு அதன் பகவானுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு விசேஷமான ஏகாதசி, சர்வ ஏகாதசி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில், இந்த ஏகாதசி தினத்தில் எப்பவுமே தன்வந்திரி பீடத்தில் ஏகாதசிக்கு நெல்லிப்பொடி அபிஷேகமும் கடுக்காய் யாகமும் நடக்கும். அதுவும் இப்போ சுவாமி தைலாபிஷேகத்தில் வேறு இருக்கார். விசேஷ தைலாபிஷேகமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய இந்த ஆரோக்கிய பீடத்தில் இப்போது ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள் பங்கு பெற்று மகா சுதர்சன யாகம், உலக மக்களுடைய சர்வவிதமான பயங்கள், சத்ரு உபாதைகள், துஷ்ட சக்திகள் விலகுவதற்காகவும் வாழ்வில் பல நன்மைகள் பெறுவதற்காகவும் சுதர்சன பகவானுடைய அருள் பெற்று எல்லா விதமான துன்பங்களும் துயரங்களும் நீங்க வேண்டும் என்பதற்காக மகா சுதர்சன ஹோமமும் அதனைத் தொடர்ந்து நோய் தீர்க்கக்கூடிய கடவுளாக, காக்கும் கடவுளாக அருள்பாலித்து வருகின்ற தன்வந்திரி பகவானுக்கு 300க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு மகா தன்வந்திரி யாகமும் ருணம், ரோகம், சத்ரு போன்ற 3 விதமான தடைகள் விலகுவதற்காக
லக்ஷ்மி நரசிம்ம ஹோமமும் சத்துரு சம்மார ஹோமமும் காலபைரவருடைய ஹோமமும் கந்தஸ்தி கணபதி சொல்லக்கூடிய சோடச கணபதி மகா யாகமும் நடைபெறவுள்ளது. மகா பிரத்திங்கரா தேவியுடைய யாகம் இவை அனைத்துமே லோக மக்களுடைய நலனுக்காகவும் லோகசேமத்திற்காகவும் இந்த யாகமானது கும்பகோணத்தைச் சேர்ந்த வைத்தீஸ்வரன் கோயில் சென்ற சிவநாடி ஜோதிடர் குருஜி என்று அழைக்கக்கூடிய திரு ரவி அவர்களும் திரு அருள் பிரசாத் அவர்களும் இணைந்து இந்த யாகத்துக்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்து இன்று மிகவும் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் இந்த ராஜத்தை வித்திரன் மூலமாக கண்டு கழித்து ஆரோக்கியம் ஆனந்தம் பெற வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியானது தாமிரா டிவியிலையும் யூடியூப் சேனல்லையும் ஒளிபரத்து கொண்டிருக்கிறது. இங்கு வந்து பார்க்க முடியாதவர்கள் அந்த நிகழ்ச்சியை காணொலி மூலமாக கண்டு கழிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதைத் தொடர்ந்து இப்பொழுது யாகமான நடைபெறவுள்ளது. இந்த யாகத்திற்காக கரூர் திரு முரளிசிவம் சிவாச்சாரியர் அவர்கள் அவரை சார்ந்த குழுவினர்கள் திரு விஸ்வநாத சிவாச்சாரியரையும் திரு நரசிம்மன் அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த யாகமானது நடைபெறுகிறது. இந்த யாகத்திற்கு ஸ்ரீரங்கம் கோயம்புத்தூர் காரமடை வேட்டுப்பாளையம் தேவக்கோட்டை சென்னை காஞ்சிபுரம் போன்ற பல இடங்களிலிருந்து இந்த ஆச்சாரியர்கள் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தன்வந்தி குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத் ஸ்வாஹா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ரௌம் கம் கணபதயே பரமத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே பரமத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே பரமத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே பிரமதபதயே ஏகதந்தாய சுதாய ஏகதந்தாய சுதாய ஏகதண்டாய அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்டாய மகாத்மனே க்ராம் க்ரோம் க்ரீம் க்ளீம் கம் கேகே உச்சிட்டாய ஸ்வாஹா மாம் க்ரீம் சர்வசக்திகநாதீச மாம் ரக்ஷ ரக்ஷ மம சாநித்யம் குரு குரு அண்ட் ஐஸ்வர்யாணி பூத்தியம் குரு குரு சர்வதுக்கம் நாசக நாசக சர்வஜனான் வசமானக வசமானக மோகனோத்தமாய கணபதே ஹும்பத் ஸ்வாஹா ஓ நமோ லக்ஷ்மி கணேசாய மக்யம் பத்ரம் பிரயச்ச ஸ்வாஹா ஓம் கம் கணேசாயிரணம் சிந்தி ஓம் நமோ பால கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நம ஸ்வாஹா
கணபதியாகக்கூடிய பதினாறு வகையான கணபதிகளை பிரார்த்தனை செய்து இந்த யாகமானது நடைபெற்றது. மகாகணபதியினுடைய பூர்ணாவதியை தொடர்ந்து சத்ரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை பிரார்த்தனை செய்து சத்ரு சம்ஹார ஹோமமானது நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு விதமான யாகங்களும் நடைபெற உள்ளன. அனைத்து பக்தகோடிகளும் இந்த யாக வைபவங்களில் கலந்து கொண்டு தங்களுடைய பெயர் நட்சத்திரங்கள் ராசிகளை மனதார பிரார்த்தனை செய்து நமக்கு ஏற்படக்கூடிய நியாயமான கோரிக்கைகளை எல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு ஆரோக்கிய பீடத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஆரோக்கிய லட்சுமி சமேத தன்வந்திரி சுவாமியின் திருவள்ளி பெருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளாம் க்ளோம் கம் கணபதகே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளாம் க்ளோம் கம் கணபதகே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளாம் க்ளோம் கம் கணபதகே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹாத்யகாய வித்மஹே சத்யஹஸ்தாய தன்னஸ்கந்த பிரதோதயாத். தொடர்ந்து லட்சுமி நரசிம்ம ஹோமம், தன்வந்திரி மகாயாகம், நட்சத்திர ஹோமம், தொடர்ந்து பரிவாரங்களாக குபேரலட்சுமி யாகம் இப்படி சிறப்பாக நடைபெற உள்ளது. இப்பொழுது சுப்பிரமணிய சுவாமியினுடைய நிறைவு யாகமாக மகா பூர்ணாவது நடைபெற உள்ளது. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே ய கோவிந்தாய கோபீதனவல்லாய பராய பரமபுருஷாய பரமாத்மனேந்திரோதய மோதய நிறைவாகும் நிறைவாக
अनेकूडी प्रार्थना समर्पया ओम धन्वंतरि महाविष्णवे दूर पड़े दैव अट्ठी मूलमंदिर माला मंदिर यागर भक्त वेद निवर्ति वालापेट धन्वंतरि आरोग्य पीड़ लक्ष्मी नरसिंह महायागे स्वादी नक्षत्री अभी वैकुंठ पेरुमान प्रार्थना से नए मनसार प्रार्थना से अमदा नम्बर कवन याग वो अभी लक्ष्मी नरसिंह यागान नए ओम नमो भगवते नरसिंहाय नमस्ते जस्ते हले महापूर्ण तयंगे आरोग्य पीड़ी प्रधान नम्बे पादा केशवर्यंगा मुद्दे वे नम्बे शरीर अधान व्या ओम नमो भगवते वासुदेवाय धन्वंतरये अमृत कलदगस्थाय सर्वामय विनाथनाय त्रैलोक्यनाथाय धन्वंतरि महाविष्णवे नमः धन्वंतरि मूल मंदिर माला मंदिर यागिकपन आरोग्य पीड़ी गुरवकूर पूज्य श्री मुरली स्वामी याग तुम्हें प्रधान ब्रह्मा अवाचार पटाचारूर यागे आशीर्वदि अधान भक्त अरलासी धन्वंतरि यागते अनेक्त उलगत अधान भक्त नम्बे राणीपेट वालाजपेट अम्द आरोग्य पीड़म धन्वंतरि आरोग्य पीड़ी यागते कंकुमार अंबन केटको इोद प्रधान धन्वंतरि महायागान आरमिक ओम धन्वंतरि महाविष्णवे नमः ओम विष्णु चतुर्प जोमाली संघ चक्र कथा चतुर्गे नीलांबुज प्रतीकाश गरुडासन संस्थित गरुडासन संस्थित मूर्ति धन्वंतरि महाविष्णवे नमः वाक्य अर्घ्यम दत्वा वन्नमो भगवते वासुदेवाय धन्वंतरये अमृत कलशहस्ताय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा भगवते वासुदेवाय धन्वंतरये अमृत कलशहस्ताय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा भगवते वासुदेवाय धन्वंतरये अमृत कलशहस्ताय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा
भगवते वासुदेवाय धन्वंतरे मृदगणहर्षाय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महावेंकटेश स्वाहा। ओम नमः भगवते वासुदेवाय धन्वंतरे मृदगणहर्षाय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महावेंकटेश स्वाहा। ओम नमः भगवते वासुदेवाय धन्वंतरे मृदगणहर्षाय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महावेंकटेश स्वाहा। व्याधि निवारणाय धीमहि तन्नो धन्वंतरि प्रचोदयात् स्वाहा। औषधकराय विद्महे सर्वर्ण रोग व्याधि निवारणाय धीमहि तन्नो धन्वंतरि प्रचोदयात् स्वाहा। वासुदेवाय विद्महे वैद्यराजाय धीमहि तन्नो धन्वंतरि நம்முடைய ஆரோக்கிய தன்வந்திர பீடத்தின் இந்த ஏகாதசி மற்றும் சுவாதி நட்சத்திரம் கூடிய சபையோர் தினத்தில் காலை முதல் அனைத்து விதமான யாகங்களும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முழு முதற் கடவுளாய் விநாயகப் பெருமானை பிரார்த்தனை செய்து கணபதி ஹோமம், சுப்பிரமணியாய் பிரார்த்தனை செய்து சத்ருசம்ஹார ஹோமம், நம்முடைய 27 நட்சத்திரங்களை பிரார்த்தனை செய்து அதிதேவிகளாக இருக்கக்கூடிய 27 நட்சத்திர ஹோமங்கள் இவைகளெல்லாம் நடைபெற்று வைரவத்திய சம்பிரதாயமாக இருக்கக்கூடிய சுசன மகா யாகம், லக்ஷ்மி நரசிம்ம ஹோமம் மற்றும் தொடர்ந்து தன்வந்திரி யாகமான நடைபெற்று இப்பொழுது மகாபூர்ணாதியுடன் சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து யாகமானது ஆரம்பிக்கப்பட உடனே அதனால் கொஞ்ச நேரம் விசிராந்தியாக இருந்துட்டு தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய பூஜையில் பங்கு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு தன்வந்திரி யாகத்தினுடைய நிறைவு யாகத்திற்கு முன்பாக இந்த யாகத்தினுடைய வரிசையை நம்முடைய பூஜ்யஸ்ரீ முரளிதர சுவாமிகள் வழங்க உள்ளார்கள். அனைத்து விதமான பக்தர்களிலும் சுற்றி நின்று இந்த யாகத்தினுடைய பூஜையை கண்டுபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த தன்வந்திரி ஆரோக்கிய பீடம் ஆரம்பிக்கப்பட்டு ஏறக்குறைய 16 ஆண்டுகள் பூர்த்தியாகி 17வது ஆண்டை நோக்கி நாம் போகிறோம். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி தான் கார்த்திகை மாதம் தான் தன்வந்திரி புனர்பூசம். கார்த்திகை புனர்பூசத்தில் பிரதிஷ்டாயிருக்கார். இப்போ சுவாமிக்கு 16 ஆண்டு பூர்த்தியாக தைலாபிஷேகம் நடக்கிறது. நாளை 14ஆம் தேதி சுவாமி 108 சுமங்கலி பூஜைகள் நடைபெற்று 15ஆம் தேதி 108 மூலிகை தீர்த்தங்களால் தன்வந்திரி பகவானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து தங்க சனீஸ்வரருக்கும் ஸ்வர்ண சனீஸ்வரர் சொல்லக்கூடிய தங்க சனீஸ்வரர் பாதாளத்தில் இருக்கார். தன்வந்திரி பீடத்தில் வருகிற 27ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி மகா யாகம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நித்திய ஹோமங்கள் தான், அர்ச்சனை, ஆரத்தி, அங்கப்பிரதட்சணம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, வாகன பூஜைகள் பண்ணுறது போன்ற எந்த விதமான வழிபாடுகளும் இல்லாமல் அனைத்திற்கும் ஒரே தீர்வு யாகம் என்ற முறையில் அனைத்து விதமான தேவைகளுக்கும் பூர்த்திகளுக்கும் இங்கே விசேஷமான முறையிலே யாகங்கள் நடைபெற்று ஒவ்வொரு பௌர்ணமியிலும் ஒவ்வொரு அமாவாசையிலும் பல்வேறு விதமான யாகங்களை இங்கே நாங்கள் நடைபெற்று கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் 100,000 நெல்லிக்கனிகளை கொண்டு மகா கனகதாரா யாகம், 100,000 மோதகங்களை கொண்டு வஞ்சாகல்ப கணபதி யாகம், 100,000 தாமரை பூக்களை கொண்டு அஷ்டலட்சுமி யாகம், 100,000 விசேஷமான தாமரை விதைகளை கொண்டு மகாலட்சுமி யாகம், 100,000 மஞ்சள் கொண்டு நவதுர்கா யாகம் போன்ற பல்வேறு யாகங்களை
இங்கே நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் 100,000 கடுக்காய்களை கொண்டு நோய் தீர்க்க ஓமமாக தன்வந்திரி ஓமமானது நடைபெற்றது. அதே போன்று 6,000 கிலோ மிளகாய் வற்றல் கொண்டு மகா பிரத்யங்கனா தேவியான யாகம் 10 நாட்கள் நடைபெற்றது. சென்ற ஆண்டு 1,000 நாதஸ்வரம் தவில் வித்வான்கள் பங்கேற்கும் 16 விதமான தெய்வங்களுக்கு சோடச திருக்கல்யாணமாக நடைபெற்றது. அத்தகைய இந்த பீடத்தில் இன்று நடைபெறுகின்ற இந்த விசேஷமான மகா சுதர்சன யக்கம் ருண ரோக சத்ரு நிவாரண ஹோமம் தன்வந்திரி ஹோமம் காலபைரர் ஹோமம் என்ற விசேஷமான ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கரூர் திரு முரளிசிவம் சிவாச்சாரியர் அவர்கள் அவர் குழுவினர்களால் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த தன்வந்திரி ஹோமம் என்னுடைய இந்த தன்வந்திரி ஆலயம் என்னுடைய பெற்றோர்களுக்காக கட்டப்பட்ட ஒரு ஆலயம். தாயுக்கு புற்றுநோய் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டு அதனால் பலவிதமான தொல்லைகளின் துன்பங்களையும் அனுபவித்து கொண்டு தகப்பனாருக்கு நீரிழிவு நோய் சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதியானது அருகே புரிந்து இந்த 2 ஆட்கொள்ளி உயிர்கொள்ளி நோய்களையும் நீங்க வேண்டும் என்ற வகையில் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம் இங்கே தன்வந்திரி பகவானை 2,00,000 கிலோமீட்டர் கரிக்கோல பவனியாக வழிபட்டு 46,00,000 பக்தர்கள் கைப்பட எழுதிய 54 கோடி மந்திரங்கள் லிகித ஜபங்கள் தன்வந்திரி பகவானுடைய கர்ப்ப கிரகத்தில் வைத்து அதன் மேல் தன்வந்திரியானது பிரிச்சைப்பட்டு 16வது ஆண்டு நிறைவு அடைந்து 17வது துவக்கத்தில் நாம் உள்ளோம். அன்றாடம் 16 ஆண்டுகளாக இந்த ஹோமகுண்டமானது இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அணையா ஹோமகுண்டமாக அனைவருக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறது. இது சோகா பீடமாக திகழ்ந்து வருகிறது. இந்த பீடத்திலே விசித்திரமான தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பஞ்சமுக வராகி 5 முகங்களை கொண்டு வாராகி காளி சூலினி திருபுர பைரவி மகிழாமையில் சொல்லக்கூடிய விசேஷமான 5 தெய்வங்களும் ஒரே சிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு மாபெரும் சிறப்பு. அதே போன்று பாதாளத்தில் தங்க சனீஸ்வரர் எங்கும் இல்லாத ஒன்று என்ற வகையில் இங்கே ஒருபுறம் விநாயகர் மறுபுறம் தன்வந்திரி என்ற முறையில் ஒரே கல்லில் வினை தீர்ப்பவரும் பிணை தீர்ப்பவரும் இங்கே விசேஷமாக உள்ளது. அந்த வகையில் சென்ற மாதம் 16 அடி கல்கிரடனானது பூமி பூஜை நடைபெற்று அதனுடைய திருப்பணி வேலைகள் நடைகொண்டிருக்கிறது. 16 அடி கல்கிரடன் உலகில் எங்கும் இல்லை என்ற வகையில் அந்த பெரிய திருவடி என்று அழைக்கக்கூடிய அந்த மகா கிரடர் அஷ்டநாக கிரடத்துடன் விஸ்வரூப கிரடனாக இங்கே பிரசி செய்யப்படுவது. அத்தகைய வைபவங்கள் எல்லாம் நடைபெறுகின்ற இந்த விசேஷமான உன்னத ஸ்தலம் ஒரு யக்ன பூமி, ஒரு மந்திர பூமி, ஒரு யந்திர பூமி, ஒரு தந்திர பூமி என்று சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லை, நம்ம தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் என்னுடைய பெற்றோர்களுக்கும் இங்கே ஆலயத்தை அமைத்து அவர்களை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். வருங்கால சந்ததிகள் பெற்றோர்களை பேணி காக்க வேண்டும் என்ற வகையிலும் இந்த தன்வந்திரி பீடம் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்றும் இது ஆரோக்கிய பீடம் ஆலயம் அல்ல, ஆரோக்கிய பீடமாக திகழ்ந்து வருகிறது. இது வாழ்வியல் மையமாகவும் திகழ்ந்து வருகிறது. லைஃபாலஜி சென்டர் என்ற முறையில் ISO 9000 ISO 14000 போன்ற தரச்சான்றிதழ்களோடு திகழ்ந்து வருகின்ற இந்த ஆரோக்கிய பீடத்தில் வருகை புரிகின்ற அனைவருக்கும் நன்மைகளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் வேண்டி இந்த தன்வந்திரி யாகம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் இந்த கோவிட் போன்ற கொரோனா போன்ற கொடிய நோய்கள் அகலவும் விஷ ஜந்துக்களால் வரக்கூடிய நோய்கள் நீங்கவும் விஷ கிருமிகளால் ஏற்படும் நோய்கள் வராமல் தடுக்கவும் இந்த யாகமானது இன்றைக்கு திரு ரவி அவர்கள் கும்பகோணத்து என்ற சிவநாடி ஜோதிடர் அவர்களுடைய முயற்சியினால் இந்த யாகமானது இன்றைக்கு முழுக்க முழுக்க சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சிவாச்சாரியர்களும் ஆச்சாரியர்களும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று தொலைக்காட்சி தொடர்ந்து திரு ராஜ் டிவி போன்ற நிருபர்கள் எல்லாம் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கவர் செய்து அனைவரும் பார்த்து அந்த பகவானுடைய அருளை பெற வேண்டும் என்று ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்மளுடைய பீடத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசகஸ்தாய ஜனாதாய தன்வந்திரி மகாவிஷ்ணவே ஸ்வாஹா. ஸ்மயன் விஷ்மஹா
प्रतिष्ठासि प्रतिष्ठावन् बाहोयास् मम प्रतिष्ठायासि स्मह्य प्रतिष्ठस्य भूयाद्योऽस्मान् वेष्टियम् च वयम् विस्मः आवातवाह भेषजम् विवातवाह यद्रवः विश्वभेषजो देवानाम् दूतैयसे दानवो वादो वात आसिन्धानापरावदः दक्षम् मे अन्या वातपराण्यो वात यद्रमः यततो वादते गृहे मृतस्य निजविहितः ततो नो देहि जीवसे ततो नो देहि भेषजम् ततो नो मह आवह वात आवात भेषजम् सम्भोर्मयो भोर्नो हृदय प्रण आयोगम् सिदारषत् इन्द्रस्य गृहो सदन्ता प्रपद्ये सकसा स्वः सह यन्मे अस्तदेन भोः प्रपद्ये भवः प्रपद्ये शुभः प्रपद्ये भोर्भवः शुभः प्रपद्ये वायुम् प्रपद्ये नाम् देवताम् प्रपद्ये अस्मानमाखनम् प्रपद्ये प्रजापते ब्रह्मघोषम् ब्रह्म प्रपद्य ओम् प्रपद्ये अन्तरिक्षम् वगुर्वन्दरम् वहदग्नयः पर्वतास्त्वयावादस्वस्य स्वस्तिमान्तया स्वस्या स्वस्तिमानसानि प्राणापानो मृत्योर्मापादम् प्राणापानो मामाहारिष्टम् मयि मेधाम् मयि प्रजाम् मयि अग्निस्तेजो दधातु मयि मेधाम् मयि प्रजाम् मयीन्द्र इन्द्रयम् दधातु मयि मेधाम् मयि प्रजाम् मयि सोऽन्यभ्याजो दधातु जभिरक्तभिः परिपातमस्मानरष्टेभिरश्वनासो भगेभिः तन्नो मित्रो वरुणो मा महन्तामदिजस्सन्धः पृथिवी उत तद्योः कयानश्चित्रा भवतो तीस्रावृतस्थः कया सजिष्ठया वृता कस्त्वा सत्यो मदानामगम्यष्टो मत्सन्धः रथाचिदारुदेवसोऽभीषु नः सखीनाम विताचरितॄणाम् शतम् भवा स्योतिभिः मयः सुपर्णापुरेन्द्रम् प्रियमेधास्तस्मै भूयासुर्योस्मान्वेष्टयम् च वयम् विस्मः आपोहिष्ठामयो भवस्तानपूर्जे दधातन महेरणाय चक्षुषे ॐ अस्त्रेणा सम्प्रोक्ष्य ॐ अनन्दाय नमः धर्माय नमः ज्ञानाय नमः वैराग्याय नमः ऐश्वर्याय नमः पद्माय नमः पद्मस्वपरि क्षेत्रपालमहाकालभैरवासनाय नमः क्षेत्रपालमहाकालभैरवमूर्तये नमः देवराजसेव्यमानपाभनाग्रिमञ्जघम् व्यालयक्यसूत्रमञ्जशेखरम् कृपाकरम् नारदादियोगिवृन्दवन्दिलन्दिगम्बरम् काशिकापुराधिनादकालभैरवम् भजे कालभैरवाय नमः क्षेत्रस्य पदिना वेगम् गिदेने विदयामदे क्षेत्रपालाय विद्महे ऋतुरूपाय धीमहि तन्नो भैरव प्रचोदयात् क्षेत्रपालकालभैरवस्वामिने नमः वाक्य आवाहनादिमुद्रादिकम् प्रदर्श्य अर्घ्यम् दत्त्वा क्षेत्रपालपुम् भैरवाय स्वाहा ॐ क्षेत्रभाराय विद्महे कुक्ररूपाय धीमहि क्षेत्रपालाय विद्महे सुलगस्ताय धीमहि क्षेत्रस्य विदिना वेहं गिदेने विदिगामसि स्वाहा क्षेत्रस्य विदिना वेहं गिदेने विदिगामसि क्षेत्रपालाय स्वाहा क्षेत्रस्य पदिना व्ययहम् गिदेने विदयामसि क्षेत्रपालाय स्वाहा क्षेत्रस्य पदिना व्ययहम् गिदेने विदयामसि क्षेत्रपालाय स्वाहा क्षेत्रस्वदिनावयहम् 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 गिदेने
ओम क्षेत्रपालाय स्वाहा अष्टांग भैरवाय स्वाहा गुरु भैरवाय स्वाहा उन्मत्त भैरवाय स्वाहा भीषण भैरवाय स्वाहा कपाल भैरवाय स्वाहा उन्मत्त भैरवाय स्वाहा दंड भैरवाय स्वाहा कपाल भैरवाय स्वाहा ओम ऐं क्लां क्लीं क्लुं अवधुत्तारणाय अजामलपत्ताय लोकेश्वराय स्वर्णाकर्ष भैरवाय मम दारिद्र्य विद्वेषनाय ओम भूम महाभैरवाय स्वाहा क्लीं कुम अवधुत्तारणाय लोकेश्वराय स्वर्णाकर्ष भैरवाय मम दारिद्र्य विद्वेषनाय ओम भूम भैरवाय स्वाहा ओम ऐं क्लां क्लीं क्लुं अवधुत्तारणाय अजामलपत्ताय लोकेश्वराय स्वर्ण आकर्षण भैरवाय मम दारिद्र्य विद्वेषनाय ओम महाभैरवाय स्वाहा ओम भैरवाय विद्महे क्षेत्रभाराय धीमहि भैरवकृपोदय स्वाहा भैरवाय स्वाहा स्वाहाय स्वाहा क्षेत्रभाराय विद्महे शूलहस्ताय धीमहि तन्ना भैरव प्रचोदय स्वाहा क्षेत्रपालाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्ना भैरव प्रचोदय स्वाहा क्षेत्रपालाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्ना भैरव प्रचोदय स्वाहा विद्महे शूलहस्ताय धीमहि तन्ना भैरव प्रचोदय स्वाहा क्षेत्रपालाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्ना भैरव प्रचोदय स्वाहा स्वाहाय धीमहि ताय अजामलपत्ताय लोकेश्वराय स्वर्णाकर्षण भैरवाय मम दारिद्र्य विद्वेषनाय महाभैरवाय स्वाहा भैरव स्वामिने கேத்ரபாலனுடைய யாகத்தை தொடர்ந்து இப்பொழுது நவகிரக நாயகர்களை வணங்கும் விதமாக நவகிரக ஹோமானது இப்பொழுது நடைபெறுகிறது. ஓம் நமோ பகவதே சூர்யாய நமஹ, ஓம் நமோ பகவதே சந்திராய நமஹ, ஓம் நமோ பகவதே அங்காரகாய நமஹ, ஓம் நமோ பகவதே உத்ராய நமஹ, ஓம் நமோ பகவதே பிரஹஸ்பதயே நமஹ, ஓம் நமோ பகவதே சுக்ராய நமஹ, ஓம் நமோ பகவதே சனீஸ்வராய நமஹ, ஓம் நமோ பகவதே ராகவே நமஹ, ஓம் நமோ பகவதே கேதவே நமஹ, ஏராவேடே வடவனப்பலோனாங்கதஸ்பதா முததத்யபதா சிகிதாய பகவதே சூர்யாய ஸ்வாஹா, ஓம் சோமாய ஸ்வாஹா, விசாகராய வித்மஹே கலாநாதாய தீமகி சோம பிரஜோதய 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 ஸ்வாஹா, விசாகராய வித்மஹே கலா
प्रचोदयात् स्वाहा साकराय विद्महे कलानाथाय धीमहि तन्न सोम प्रचोदयात् स्वाहा சங்கல்பம் அப்படின்னு சொன்னா பேர் சொல்லிக்கோங்க, நட்சத்திரம் தெரிஞ்சா சொல்லிக்கோங்க, என்ன பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க, அதுதான் சங்கல்பம். ஆனால் அவர் நேற்று ராத்திரி ஏறக்குறைய 35 நிமிடம் ஒரு சங்கல்பத்தை கேட்டுருக்கார். இதெல்லாம் சாதாரணமாக பண்ண முடியாது. பல வழிகளிலையும் பல சாஸ்திரங்களிலையும் பல தர்மத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சங்கல்பம் அப்படின்னு சொன்னால் அந்த யாகத்துக்கும் அந்த எஜமானருக்கும் ஒரு பிடிப்பு. கல்பம் மனசில் இருக்கக்கூடியதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த ரவி சிவநாடியுடைய குருஜி அவருடைய சங்கல்பம் என்னென்னா சுதர்சன ஹோமம் பண்ணணும், ருண ரோக சத்ரு விமோச்சன ஹோமம் பண்ணணும், 27 நட்சத்திர ஹோமம் பண்ணணும் தான். ஆனால் எல்லா விதமான வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு பிறந்து வளர்ந்து குடும்பம் அமைத்து பலவிதமான சாதனைகளை செய்து அதன் பிறகு ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் தேவையோ யாத்திரை போகிறது கடைசி வரைக்கும் அந்த மனசுக்கு கூடிய அத்தனையும் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த ஈஸ்வரனையே உள்ளே வந்து பண்ணால் தான் முடியும். அதான் காசிலேருந்து அவர் வந்துட்டார் போல இருக்கு. இவர் பார்க்கும்போது இந்த காலபீர ரூமம் போதும் எனக்கு குழந்தையானந்த சுவாமிகள் தான் ஞாபகம். மதுரை மீனாட்சி குழந்தையானந்த சுவாமிகளுக்கு இங்கே கோயில் இருக்குது. அவர் ஒரு காளி உபாசகர். காசியில் போயிட்டு இந்த காலபீரர் கோயிலில் ஊர் மக்கள் எல்லாரும் வந்து ராத்திரி காவல் இருக்கணும். ஏன்னா அந்த சிப்பாய்க்காரன் வந்து அந்த கோயிலை இடிக்கிறதுக்காக துப்பாக்கி வச்சு சுடுறதுக்காக காத்துருக்கான். அந்த நேரத்தில் இந்த குழந்தையானந்த சுவாமிகள் அங்கே போயிட்டு என்ன பிரச்சனை அப்படின்றார். இல்லை இல்லை, இந்த காலபைரவர் இடிக்க போகிறார் இந்த கோயிலை, அதை நாங்கள்லாம் தடுத்து நிறுத்துன்னு இருக்கோம், ஊர் எல்லாரும் சேர்ந்து ராத்திரி காவல் இருக்கும் அப்படின்னு. நீங்கள்லாம் போங்க, நான் பார்த்துக்கிறேன், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்றார். அது என்ன பெரிய ஊரே, நாங்கள் பயந்துருக்கோம், ஊரே காத்துருக்கோம், நீங்கள் சாதாரண ஆளும் அதுவும் இவ்வளோ குள்ளமாக இருக்கீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் போங்க அப்படின்றார். நீங்கள் படுத்துங்க, நிம்மதியாக தூங்குங்க, பைரவரை நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு. அந்த சிப்பாய் துப்பாய்க்காரன் வரா, நம்ம ஷூட் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக இருக்கான். அந்த நேரத்தில் சுவாமி கையை தூக்குறார். அவர் கையை இறக்குற வரைக்கும் யாரும் மேலேருந்து துப்பாக்கி கையை இறக்க முடியல. அவ்வளோ விதமான பைரவருடைய அனுகிரகத்தை அந்த காசி பைரவருடைய காலபைரவருடைய கோயிலில் மக்களுக்கு காப்பாற்றி கொடுத்தவர் தான் அந்த குழந்தையானந்த மகா சுவாமிகள். அந்த மாதிரி இவர் இன்றைக்கி இந்த யாகத்தில் வந்திருக்குவா, எல்லாருடைய நலனுக்காக அவளை பாதுகாத்து அவளுக்கு தேவையானதெல்லாம் செய்து அந்த சங்கல்பத்தை எடுத்துட்டுருக்க விஷயம் ரொம்ப விசேஷமாக இருந்தது. அதை வந்து இந்த இடத்துல நம்ம சொல்லணும், மனசில் பட்டு சொல்கிறது தான் நமக்கு. அது விஸ்வநாதரே வந்து பண்ணியிருக்கார், காசியிலேருந்தே வந்து பண்ணியிருக்கார், கரூர்லேருந்து வரல, அவர் காசியிலேருந்து வந்திருக்கார். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே அந்த நரசிம்மர் ஒரு பலம் இருந்தால் போகிறோம். நரசிம்மருடைய பலம் இருந்தால் நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இன்றைக்கே பண்ணிடுறது, நாளைக்கெல்லாம் என்ன இருக்குது, என்ன வேண்டுதோ அதை இன்றைக்கே கொடுத்துருவாராம். அந்த மாதிரி அந்த இரு துருவம் மாதிரி அந்த முரளி சிவாச்சாரியர் இருக்குது. இந்த பக்கம் நரசிம்மர், அந்த பக்கம் விஸ்வநாதர். அவர் இல்லாத குறைய இல்லாமையே பண்ணியிருக்கார், அவர் குறையே இல்லை. ஏன்னா அங்கிருந்து அந்த குரு அனுகிரகம் பண்ணினார்னால்தான் இவளால் அதை பண்ண முடியறது. 1000 பேரை கொண்டு கூட அவளால் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு இதோடு வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நாம் நம்ம ரவி குருஜிக்கு ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கணும், 1000 ஹோமகுண்டங்கள் பண்ணி. ஏன்னா கஜபூஜை, ஒட்டக பூஜை, எல்லா விதமான பரிபூஜைகள் எல்லாம் பண்ணி, அஸ்வமேத பூஜைகள்லாம் பண்ணி, ஒரு பெரிய பிரம்மாண்ட யாகத்தை இதே டீம் வச்சு பண்ணணும்னு நாம் ஒரு சங்கல்பத்தை இந்த யாகத்தில் எடுத்துக்கலாம். அது என்றைக்கு நடக்கிறதுன்னு தெரியாது, ஆனால் நடந்துடும். தன்வந்திரி பீடத்தில் நடக்காதது இல்லை. அதுக்கு அருள் பிரசாதத்தும் கூட துணையிலிருந்து பண்ணணும்னு ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே அவர் ரிமோட் பண்ணுறவர் இந்த தேகராஜர். ஒரு தேகராஜ பாகவதர் மாதிரி இதெல்லாம் சொல்லிவிட்டு அமைதியாகிடுறார், அப்புறம்தான் அதை விஸ்வரூபம் எடுக்கிறது. எல்லாருக்கிட்டேருந்து ஒரு பிரவாகம் கிளம்புறது, அது எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி இந்த ஏகாதசியில் எல்லாம் என்ன மாதிரி மந்திரங்கள் உச்சாரணங்கள்
அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நேற்று கூட நான் சொன்னேன், அந்த எம்பிக்கு அந்த பையன் வந்து ஓம் பண்ணான் நேற்று. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய வயசு 60, அவனுடைய வயசு 15. அவன் எம்பி கிட்ட போய் சங்கல்பம் பண்ணுறான். மும்மாதம் அவர் சொல்லிட்டார், இந்த மாதிரி யாகமே நான் பார்க்கல, முந்தா நடந்த யாகத்தில் அந்த குழந்தை அவ்வளோ விசேஷமாக பண்ணியிருக்கான். எதுக்குன்னா, நம்ம எப்படி வேற போடுறோமோ அப்படி தான் அது வரும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் வேறு எதுவுமே வேண்டாம். அதனால் இப்போ நாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சத்துரை ஒழிக்கணும். சத்துரு சத்துரும் தேடின்னு இருப்போம். ஒருத்தர் கேட்போம், யாருங்க உங்களுக்கு சத்துரு? அது ஒருக்காம பாருங்க, அவன் தான். யாருங்க உங்களுக்கு சத்துரு? அது ஒருக்கா பாருங்க, அவன் தான். எங்கள் 4வது வீடு, 8வது வீடு, எங்கள் வேலை செய்கிற. ஆனால் நமக்கு நாம தான் சத்துரு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இன்டர்னலுடைய சத்துருவை, அந்த கோபங்களை, அந்த தாபங்களை, அந்த காம குரோதங்களை நாம் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு சத்துருவே கிடையாது. இருந்தாலும் லோகத்துக்காக பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்றைக்கி பார்த்துட்டுருக்கோம் நிறைய துரோகங்கள். பேசிண்டே கௌக்கருவாக இருக்கா, கௌத்தின்றே பேசுகிறவாளும் இருக்கா. அதனால் அவளில் எல்லா விதமான நிலைகளையும் உங்களை மாதிரி உண்டா அப்படின்னு அவள் தான் அனுகூல சத்துரு. இந்த மாதிரி பிரதிகூல சத்துரு, அனுகூல சத்துரு, இந்த மாதிரியான சத்துருகள்லாம் நம்ம விட்டு அகலணும், நாட்டை விட்டு போகணும். கடன் பிரச்சனை தான் இன்றைக்கி எல்லாரும் டாம் டீமும் வாழ்ந்துட்டு கடனை வாங்கிட்டு அவஸ்தப்பட்டுருக்கான். கட்ட முடியாத இது வீம்புக்காக டீமுக்காக வாழ்ந்துட்டுருக்கோம் நாம் எல்லோரும். அப்படிப்பட்ட தோஷங்கள் எல்லாம் அகலணும் அப்படின்றக்காக கடன் நிவாரண ஹோமம். எங்கே பார்த்தாலும் வியாதி, எங்கே பார்த்தாலும் ஒரு கஷ்டம், எங்கே பார்த்தாலும் ஒரு நோய். அந்த விதமான நோய்கள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு சொல்லக்கூடிய அத்தனை விதமான அந்த மூன்று விதமான தடைகளும் ஒரு மனுஷனுக்கு நீங்கணும் அப்படின்றதுக்காக இப்போது சத்துரு சம்ஹார ஹோமம் அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி நாம் இப்போது சத்துரு சம்ஹார ஹோமத்தை பண்ண போகிறோம். அதனை தொடர்ந்து மகா ஹிருத்யங்கநாதியுடைய விசேஷ திரவியங்கள் பாருங்கள். எதேச்சா வருது வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கே உரிய ஒரு நாள். இப்போ யமகண்டம் நமக்கெல்லாம், நமக்கு எப்போவுமே யமகண்டம் தான். அந்த யமகண்டத்தில் தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும், யம பயம் போக்கணும். அந்த யமனையே அப்ளிகேஷன் கொடுத்துடலாம். எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய தோஷங்கள், கண்டங்கள், சாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி இப்போது சத்துரு சம்ஹார முருகப்பெருமானை வேண்டி சுப்பிரமணிய ஸ்ரீ கந்த பெருமானுடைய பிரார்த்தனை. தன்வந்தி பீடத்தில் 6 பெண்களோட முருகன். அம்மாவோட வளர்ப்பு தாய் தான் ரொம்ப முக்கியம். தாய் தன் கடமைப்பட்டிருக்கா குழந்தைய வளர்க்கறதுக்கு. ஆனால் வளர்ப்பு தாய்க்கு என்ன கடமை இருக்குது? ஆனால் அப்படி வளர்ந்தவர் தான் முருகர். 6 பெண்களோடு வளர்ந்தவர், 6 பெண்கள் தான் அந்த முருகரை வளர்த்துருக்கார். கார்த்திகை குமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குமரனை வேண்டி இப்போ நாம் அந்த யாகத்தை துவங்க போகிறோம். ஓம் ஞானசுப்ரமண்யாசனாக நம, சத்ரு சம்ஹார ஸ்ரீ ஞானசுப்ரமண்யமூர்த்தையே நமோ நம. கல்பத்ரமம் பிரணமதாம் கமலாருணாபம் கடிபத்தவாமே அர்க்கம் தத்வாகி வித்மஹே ஷடாட்சராகி தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரஜோதயா ஸ்வாஹா. ஷண்முகாய வித்மஹே ஷடாட்சராகி தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரஜோதயா ஸ்வாஹா. ஷண்முகாய வித்மஹே ஷடாட்சராகி தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரஜோதயா ஸ்வாஹா. ராயத்மஹேஸ்வராட்சராகி தீமஹே ஸ்கந்த பிரஜோதயா ஸ்வாஹா. மகா ஹிருத்யங்கநா தேவி, திருஷ்டி துர்கா, சுருணி துர்கா, நவதுர்கா, மகா காளி, ஜெயதுர்கா போன்ற பலவிதமான பெயர்களில் சாக்த அம்பாளாக, சாக்த ஸ்ரீயாக நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டுருக்கா. இந்த மிளகா அப்படின்னாலே எனக்கு ரொம்ப
இஷ்டம் அப்படின்னு சொல்ற அம்பாள். 6000 கிலோ 6 டன் 6 டன் மிளகா வத்தல விளையாட்டு போக்கா ஒருத்தர் வந்து யாரோ ஒரு 1000 கிலோ மிளகா பண்ணியிருக்கா. 1000 கிலோ பண்ணியிருக்கல, அதோடு நம்ம அதிகமாக பண்ணணும் அப்படின்றதுக்காக சரி 6 மடங்கு பண்ணிடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு ஒரு விளையாட்டாக ஆரம்பித்தது. 6000 கிலோ கோயிலும் கிடையாது, பிரத்யங்கநாத சன்னதி கிடையாது. இந்த 6000 கிலோ இமேஜினேட் பண்ண முடியல. ஏறக்குறைய 10க்கு 20 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூம் ஃபுல்லாக அந்த 6000 கிலோ மிளகா வந்து ஸ்டாக் பண்ண வேண்டியதாக இருக்கு. இது எப்படி பண்ணுறது? 6000 கிலோ நம்ம ஓம குண்டம் கட்டணும். அதை வந்து பார்க்கக்கூடிய நம்ம விஸ்வநாத சிவாச்சாரிய மாதிரிலாம், சுவாமி அந்த மிளகா வத்தல் ஒரு 16 அடி உயரம் ஜுவாலை போகுமே என்ன பண்ணுறது, அப்போ பள்ள நோண்டணுமே கீழே, ஒரு 16 அடிக்கு 10 அடி ஓம குண்டத்தை கட்டணும். அந்த 16 அடி 10 அடி ஓம குண்டம் கட்டுறதுக்கு ஏறக்குறைய 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகுன்றார் அந்த இன்ஜினியர். இந்த மிளகாவை வாங்கி வைக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கு. அதுவும் நாம் போய் மிளகாய் கட்ட உடனே மார்க்கெட்டில் ஏற்றி போடுறோம். நேற்று 100 ரூபான்றான், இன்றைக்கி 150, இல்லை சாமி டிமாண்டுன்றான். சரின்னு அந்த மிளகாய் வத்தல் சேர்க்கும் போது திடீர்னு ஒரு எண்ணம், ஒரு பிரத்யங்கராவுடைய சிலையை பண்ணலாம், சுதபொம்மை. அந்த மிளகாவை அந்த பிரத்யங்கராவுக்கு அபிஷேகம் பண்ணலாம் டெய்லி அப்படின்னு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அந்த சொத பிம்பத்துக்கு ஒரு சபதியை கூப்பிட்டு அது ஒரு 60000 ரூபா செலவு பண்ணி அந்த பத்தங்கனாவுடைய சுதைப்பம் பண்ணி அதில் வரவனெல்லாம் அந்த மிளகாவை அபிஷேகம் பண்ணுறான். பண்ணால் சிலையே காணும், சிலையே மூடின்ட்டு 6000 கிலோ இதெல்லாம் பண்ணி ஏறக்குறைய ஒரு 1.5 கோடி ரூபா அளவில் அந்த பத்தங்கனா யாகத்தை 2 நாளில் முடிக்கலன்னா நோ சான்ஸ்ன்றான். எத்தனை பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறது, எத்தனை சிவாச்சாரியார் வைக்கிறது, அதுவும் அது பக்கத்தில் உட்காந்து பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். ஒன்று ஒன்றும் பார்த்து என்னடாது, நம்மளே நாமும் ஒரு பவுண்ட்ரி போட்டுட்டோம் போல இருக்கு. இருந்தாலும் அம்பாள் தான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி 10 நாட்கள் தொடர்ந்து இந்த மிளகா வத்தல் யாகத்தை பண்ணி இதுக்கு யார் இன்வைட் பண்ணுறது அப்படின்னு ஒரு தங்க கோயிலேருந்து சக்தி அம்மா அவர்களை கூப்பிட்டு பூர்ணாவதிக்கு நீங்கள் வரணும். 3வது நாள் இந்த மாதிரி ஓமகுண்டத்தில் நடக்கிறது. 3வது நாள் அம்பாள் யக்னத்திலேயே பிரத்யங்கரா சுரூபத்தை அந்த ஜுவாலையில் காமிச்சிட்டான். சரி 3 நாள் ஆயிடுத்து, 10ஆம் தேதி 10 நாள் ஆன உடனே மகா பூர்ணாவதி ஆயிடுத்து. ஆனால் அந்த அம்பாள் என்ன சொல்கிறா, இந்த செட்டெல்லாம் பிரிக்கிறதுக்கு பெங்களூர்லேருந்து ஆள் வரா, எனக்கு கோயில் கட்டுறேன்னு சொன்னால் அந்த செட்டை பிரிக்கணும், இல்லைன்னா பிரிக்கக்கூடாது. விளையாட்டாக ஆரம்பித்து எப்படி பண்ண முடியும், மிளகா பண்ணுறதே கஷ்டம், அதுக்கு வாங்கினதே அது அட்டை கட்டம், அதுவே 2 வருஷம் 3 வருஷம் அதனுடைய இது ஆகும் அப்படின் போது 1 மாத காலம் அந்த செட்டை பிரிக்க முடியல எங்களால். அதுக்குள்ளேயும் ஜனவரி 1ஆம் தேதி வந்தது 2014. சரி கூஷ்மாண்ட ஹோமம் 2014 பூசணிக்காக அப்படியே போடுறது யாகத்தில், எவ்வளோ போட்டாலும் இறங்கும், அதான் 16 அடி ஆழமாச்ச 10 அடி கூஷ்மாண்ட யாகம் பண்ணி மகா பீடம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக எங்கள் கீழே போகிறேன் பொறுத்தீங்க, ஒரு சின்ன சூலத்தை பண்ணி இது வெளியில் பண்ணோம், இங்கே பண்ண வெளியில் பெரிய செட்டிங். உடனே ஓம் சக்தி சீசன் ஆயிடுத்து, வரவாலாம் மிளகாய் கொட்டின்ட்டுருக்கா, மிளகாய் ஓமம் ஆகிட்டு திருப்பியும் மிளகாய் நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம்தான் அந்த அம்பாளுக்கு சத்தியம் பண்ணி நான் கண்டிப்பாக உனக்கு ஒரு ஆலயத்தை அமைக்கிறேன், அதுக்கு வேண்டிய சக்தியை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி அந்த 3வது நாள் வந்த சொரூபத்தை அதே பிம்பத்தை இங்கே யக்ன சொரூபிணி ஐஸ்வர்ய பிரத்யங்கரா அப்படின்ற முறையில் அம்பாளுக்கு அங்கே கோயில் கட்டி அங்கே வாண்டாம் கூட்டத்தோட கூட்டம் என்னை சேர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டான். தனியாக என்னை பிரிக்காது, அடுத்தது எல்லா பிரச்சனையும் பெரிய பிரச்சனை. அங்கே மகிஷாஷ்டமர்த்தினி இருக்கா,
என்ன எத்தனை அங்கே வச்சிடு அப்படின்னு சொல்லி இங்கே அம்பாளுக்கு ஒரு ஆலயத்தாமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மக நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஏராளக்கணக்கான அரசியல்வாதிகள் மனிதர்கள் அமைச்சர் பெருமக்கள் எல்லா முன்னிலையிலும் அந்த யாகமானது அந்த அம்பாளுடைய நடைபெற்று அப்படிப்பட்ட பிரத்தியங்களை பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கு 6 வருஷம் ஆகுது. 6 வருஷமாக இங்கே மிளகாய் தான் தினசரி போடுறா. இங்கே தினசரி திருஷ்டி ஹோமம் நடக்கிறது. அந்த முரத்தில் பூஷணிக்காய் வச்சுருக்கப்போ அந்த தினசரி மக்கள் வந்து யாகத்தை போடுவோம். இப்போ இந்த கோவிட் அப்படின்றதுனால நாம் நிறுத்தி வச்சுருக்கோம். 16 வருஷமாக ஹோமகுண்டம் அணையாமல் இருக்குது. ரைட் பிகினிங் கும்பாபிஷேகத்துலேருந்து இதில் தான் 132,000 கொழக்கட்டை, இதில் தான் 100,000 தாமரப்பு, இதில் தான் 10,00,000 ஏலக்காய், இதில் தான் ஜாங்கிரி, இதில் தான் நெல்லிக்காய், கனகதாரா 100,000 இப்படி நடந்துக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த யாகம் குண்டத்தில் சுவகா பீடம் இது ஆயிண்டே இருக்கு, சுவகா ஆயிண்டே இருக்கு. இந்த கார்த்திவராஜனாவுடைய ஒர்த் பிளேஸ் ஒன்று இருக்குது மாகேஸ்வரில் மத்திய பிரதேசத்தில். அந்த கார்த்திகராஜனாக பண்ணாத யாகமே கிடையாது. அந்த யாக்க பீடத்துக்கு பேர் சோகா பீடம். அந்த மாதிரி இங்கே இதுக்கு பேர் சோகா பீடம். 24 மணி நேரமும் நெருப்பு கணத்துட்டே இருக்கு. எங்கே அக்னி இருக்கோ அங்கே மகாலட்சுமி இருக்கா, எங்கே அக்னி இருக்கோ அங்கே தீய சக்திகள் அண்டாது, எங்கே அக்னி இருக்கோ அங்கே என்ன கோரிக்கை பண்ணுறாலும் அந்த கோரிக்கை நடக்கும். அந்த மாதிரி திரு ரவி அவர்களுக்கு, திரு அருள் பிரசாத் அவர்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கைகள் நிறைவேறணும்னு சொல்லி இப்போது மகா பிரத்யங்கரா யாகத்தை, சூழினி பிரத்யங்கரா யாகத்தை பண்ண போகிறோம். பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஸ்ரீநாசம் புரோட்சிய ஓம் நந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வீராக்யாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்வபரி ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ குபேர மகாலட்சுமி ஆசனாய நமஹ, ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ குபேர மகாலட்சுமி மூர்த்தயே நமஹ. இரண்யவன்னாம் ஹரணீம் சுமரணம் மகாலட்சுமி கமலதாரிணி தனாகரிஷிணி நமஹ. ஆவாக்கிய ஆவாஹனாய முத்ராதிகம் பிரதர்ஷ்ய அர்க்யம் தத்வா ஆஹுதிர்ஹுணேத். ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே ப்ரசேதம் ப்ரசேதம் சர்வ சௌபாக்யம் தேகி மே. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே ப்ரசேதம் ப்ரசேதம் சர்வ சௌபாக்யம் தேகி மே. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் பத்மே பிதாம் பத்மவர்ணாம் தாமினா பத்மயே ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே ப்ரசேத ப்ரசேத சகல சௌபாக்யம் தேகி மே. சம்ப்ரோஷ்ய அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வீராக்யாய நமஹ, ஐஷத்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்வபரி பிரத்யங்கராஸ்திர தேவதாஹ சூழ்ணி துர்காம்பிகாசனாய நமஹ, சூழ்ணி துர்காம்பிகாமூர்த்தே நமஹ, சூழ்ணி துர்காம்பிகாயை நமஹ. தாம் அக்னிவர்ணாந்த பசாந்த பலந்தே மே ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ரீம் க்ளீம் பட்சத்வாலா ஜிக்வேகராலவத்திரே பிரத்யங்கராம்பிகாயை நமஹ. ஆவாக்கிய ஆவாகனாதி யுவனமுத்ராமதர்ஷ்ய அர்க்யம் தத்வா ஆஹுதிர் புத்வா ஓம் க்ளீம் கிருட்டவாசசே சர்வ விக்னா சிந்து சிந்தி சர்வ வியாதீன் கிருந்த நிகிருந்த சர்வ துட்டாற்பவாசே விஸ்மவதனே மகாவதனே மகாவீரவி சர்வ சத்ரு வித்வம்சனே பரமந்திரச்சேதனி சர்வூதான் நமனி சர்வூதான் வந்த வந்தே சர்வ விக்னா சிந்து சிந்தி சர்வ துக்தான் பக்ஷபக்ஷே சர்வ வியாதீன் நிகிருந்த நிகிருந்த ஜுவாலா ஜிக்வே கரால பக்ரே கராலம் ஸ்ரே பிரத்யங்கிரியும் பத் ஸ்வாஹா. கிருத்னமாசே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ரு கர்ம வித்வம்சனே பரமந்திர சேதனி சர்வபூதமனே சர்வபூதான் வந்த வந்த சர்வ விக்னான் சிந்து சிந்து சர்வ வியாதி நிகிருந்த நிகிருந்த
सर्वदुष्टान् मट्टमट्टदालाधिकेकरालवत्रेकरालदंते प्रत्यं ग्रेघ्रीं स्वाहा। ॐ ग्रीं कृष्णवासे सिंहवदने महावदने महामहीरवे सर्वजत्रुभिद्धं जनवरमन्त्रच्चेदने सर्वभूतानन्दं सर्वज्ञानदुष्टानुक्षभक्ते ज्वालाजिक्वेकरालवक्त्रेकरांशे सर्वभूतानन्दमन्दविघ्नानन्दरुद्रामक्षवक्ते सर्वजत्रुविद्धं जनवरमन्त्रच्चेदने सर्वभूतानन्दमन्दे सर्वदुःखान् वक्षवक्षे सर्वव्याधीन् निगृह्णन्ते ज्वालाजिक्वेकरालवक्त्रेकरां श्रीवतिङ्गिरिं पत् ज्वालाजिक्वे ज्वालाजिक्वे ज्वालाजिक्वेकरालवक्त्रेकरांशे परमन्ध्रच्चेदने सर्वभूतान्दमने सर्वभूतान्मन्दवन्दे सर्वविघ्नाजिन्दिन्दे सर्वदुःखानुक्षभक्ते सर्वव्याधिनिगृह्णन्ते ज्वालाजिक्वे करालवक्त्रे करालंशे भक्तिङ्ग्रीं पत् स्वाहा। क्लीं कृष्णवाससे सिंहवदने महावदने महाभैरवि सर्वशत्रुकर्मविध्वंसनि परमन्ध्रच्छेदने सर्वभूतदमने सर्वभूतान्मन्दवन्दे सर्वविघ्नाजिन्दिन्दे सर्वव्याधिनिगृह्णन्ते सर्वदुःखानुक्षभक्ते ज्वालाजिक्वे करालवक्त्रे करालदंते प्रत्यङ्ग्रे ह्रीं स्वाहा। ॐ ग्लीं कृष्णवाससे सिंहवदने महाभैरवे सर्वजत्रुभिद्धंसने परमन्ध्रच्चेदने सर्वभूतान्दमने सर्वभूतान्मन्दवन्दे सर्वव्याधिनिगृह्णन्ते सर्वदुःखानुक्षभक्ते ज्वालाजिक्वे करालवक्त्रे करालदंशे प्रत्यङ्ग्रीं पत् स्वाहा। ॐ ग्लीं कृष्णवाससे सिंहवदने महावदने महाभैरवि सर्वशत्रुकर्मविध्वंसनि परमन्ध्रच्छेदने सर्वभूतदमने सर्वभूतान्मन्दवन्दे सर्वविघ्नाञ्चिन्दिचिन्दि सर्वव्याधिनिगृह्णन्ते सर्वदुःखानुक्षभक्ते ज्वालाजिक्वेकरालवक्त्रेकरालदंशे प्रत्यङ्ग्रे ह्रीं स्वाहा। ॐ ग्लीं कृष्णवाससे परमन्ध्रच्छेदने सर्वभूतदमने सर्वचिन्दि सर्वव्याधिनिगृह्णन्ते ज्वालाजिक्वेकरालवक्त्रेकरालदंशे प्रत्यङ्ग्रे ह्रीं स्वाहा। ॐ ग्लीं कृष्णवाससे सिंहवदने महाभैरवे सर्वजत्रुभिद्धं जनवरमन्त्रच्चेदने सर्वभूतान्दमनिर्भूतान्मन्दवन्दे सर्वव्याधिनिगृह्णन्ते सर्वदुःखानुक्षभक्ते ज्वालाजिक्वे करालवक्त्रेकरांशे प्रत्यङ्ग्रीं पत् स्वाहा। ज्वालाजिक्वेकरालवक्त्रे सर्वजत्रुभिद्धं जनपरमन्त्रच्चेदने
सर्वभूतान् दमयभूतान् वन्दमर्वद्यानिर्कृतः सर्वदुःखान् भक्षभक्तिं दुर्व्याधिनिकृतनिरन्तः ज्वालाधिक्वेगराल वक्रेग्राम जयवतिग्निहीं ओम क्लीं कृष्णवासे सिंहवदने महावदने महावैरवे सर्वचतुर्विद्धं दिनपरमन्त्रच्छेदिनि सर्वभूतान् दमयभूतान् वन्दे पूर्णाहुतिमुत्तमाञ्जहारे सर्वं मे
नमो नमः वेदोक्त मंत्र पुष्पांजलि समर्पयामि दिगं प्राची मगधि दिगुच्छते ऋष्मेदमवधारय ॐ अग्निमेल भावेदं यज्ञस्य वैमृतलम् पदारं अस्मे वन्द्रामे यजुर्वेदमवधारय सामवेदमवधारया ॐ अग्नाय हवितये गणाना हव्यदारये महा
सांग वन्नि नयनं वंदे मुकुंदः प्रियं वंदे भक्तजनाश्रयं च वरदं वंदे शिवं शंकरं द्रावण वेदमवधारया त्रिचित्तम्बलं दनं तरुं कल्मि तरुं ओरुनालं तलर्वरिया मनं तरुं देव वडिवं तरुं नेंजिल पंचमिल्लागिनं तरुं நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி அன்பர் என்பவர்க்கே பூங்குழலார் அபிராமி கனைக்கண்களே பூங்குழலார் அபிராமி பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கள் அச்சுதாமர நேரே ஆகிர்தம் குழந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெருணுமேண்டேன் அரங்கமானகர் உடானே ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 கணவினோதினி காமாட்சி கணவினோதினி காமாட்சி கமல திருபதமே பணிந்தேன் அனுதினமே கமல திருபதமே பணிந்தேன் அனுதினமே கமல திருபதமே பணிந்தேன் அனுதினமே வரமருளும் ஜனனி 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 பாடி பாடி வந்த பாத பணிந்து வந்தே பார்வதியே பரமேஸ்வரியே கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தே பார்வதியே பரமேஸ்வரியே கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே கடைகள் பாராயோ கருணை பொழிவாயோ கடைகள் பாராயோ கருணை பொழிவாயோ பார்வதீச பிரிய நாயகியே கடைகள் பாராயோ கருணை பொழிவாயோ பார்வதீச பிரிய நாயகியே கணைக்கலம் அடைந்தேன் காத்தருள் அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள் ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜனனி
ஜனனி ஜனனி ஜனனி ஆசீர்வாதம் அவதாரய சத்து பிரஜாபியா பரிபாலகந்தாம் ஞாயேன மார்க்கேன மகி மகீசாஹ ஹோ பூசரே புசுமஸ்திரித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காலே வருஷத பர்ஜன்யஹ பிருதிவி சஸ்யசாலினி தேசோயம் சோபரிகதோ பூசரா சுந்தர் நிர்பயாஹ அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய அஸ்மின் விராஜமானஸ்ய தன்வந்திரி ஆரோக்கிய பீட முரளிதர சுவாமினஹ ஆசிரமஸ்ய சர்வேஷாம் ஆலய பூதஸ்ய ஆலய விராஜமான தேவதானாம் மகாகணபதி சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய ஸ்ரீ ஆரோக்யலட்சுமிம்பிகா தன்வந்திரி மகாவிஷ்ணு சூழ்நி துர்கா பிரத்யங்கிரா தேவி மகிஷாசுரமர்த்தினி மகாகாலபைரவ வாஸ்து தேவதானாம் அஸ்மின்னே சபரிவாரக சகல தேவதானாம் அனுக்கிரகேனஜா மத்யே சம்பாவித விசேஷதஹ ஸ்வர்ண சனீஸ்வர சுவாமினஹ அனுக்கிரகேனஜா சுதர்சன மகாவிஷ்ணு அலமேலமங்கா பிரசன்ன வெங்கடேச்சல சுவாமினகா பரிபூர் அனுக்கிரகேனஜா அஸ்மின் ஆலய விராஜமானஸ்ய சகல தேவதானாம் ஆவாஹீதம் விசேஷ ஜப பூஜா ஹோமாக்கிய கிரியா பிரத்யங்கிரா ஹோம விசேஷ கணபதி ஹோம ஷோடச கணபதி ஹோம நவக்கிரக ஹோம குபேர மகாலட்சுமி ஹோம ஆயுள் விருத்தி ஹோம திட்டு நிவாரண ஹோம பிரத்யங்கிராஸ்திர ஹோம லக்ஷ்மி நரசிம்ம ஹோம விசேஷ தன்வந்திரி ஹோம பிரத்யங்கிராஸ்திர ஹோம சகல தேவதா ஹோமாக்கிய கிரியா மத்தியே சம்பாவித மந்திரதந்திர கிரியாலோப கால நேம ஸ்ரத்தாலோப சக்ஸ விசர்வம் யதோக்தமிதா சாஸ்திராஹ அனுட்டிதம் சாங்கம் சகுணம் சபலம் சச்சித்திர பரிபூர்ணம் பூயாதி திபவந்தோ மகாந்தோ நகிருந்து க்ஷேத்ரஸ்தானாம் சர்வேடாம் அஸ்மின்னே ஆலய மகாஜனானாம் பக்தஜனானாம் கைங்கர்யபரானாம் ஹோம கைங்கர்யபரானாம் மூல்யகர்த்ரேணாம் ஆகத பக்த மகாஜனானாம் அஸ்மின்னே தன்வந்திரி ஆரோக்ய பீட முரளிதர சுவாமினஹ அஸ்மின் ஆலய பக்த மகாஜனானாம் சக குடும்பானாம் சகல க்ஷேம ஆரோக்கிய சித்தி பிரதோ பூயாதி பவந்தோ மகாந்தோ நகிருந்தோ சீக்கிரமேவ கருட விக்கிரஹ ஸ்தாபன பிராப்த விசேஷ தேவதாஹ அனுக்கிரஹ சித்தி பிரதோ பூயாதி பவந்தோ மகாந்தோ நகிருந்தோ சகலஜனாஹ சுகினோ பவந்தோ சுகினோ பவந்தோ தன்வந்திரி ஆரோக்கிய பீட முரளிதர சுவாமினஹ சகல தேவதானாம் திவ்ய பாதாரவிந்தார்ப்பணமஸ்து எல்லாமுள்ள பெருங்கருணையினாலே நம்முடைய ஆசிரமத்தில் அமைந்து அருள்வாதிக்கக்கூடிய ஆரோக்கிய லட்சுமி சமேதே தன்வந்திரி சுவாமி ஆசிரமத்திலே வீடத்திலே நம்முடைய குருவாக இருக்கக்கூடிய தெளிவு குருவாக இருக்கும் ஸ்ரீ பூஜ்யஸ்ரீ முரளிதர சுவாமிகளின் உத்தரவுப்படி நேற்றும் இன்றையும் சிறப்பான முறையிலே அனைத்து விதமான யாகங்களும் உலக நன்மைக்காக அனைத்து விதமான ஜீவராசிகள் நல்ல வருகிறோம் என்ற ஒரு பெரிய நோக்கோடு இந்த யாகத்தை கரு முரளி சிவாச்சாரிய அவர்கள் தலைமையில் அவருடைய ஆணைக்கிணங்க எங்களுடைய கரூர் பாடசாலை ஆசிரியருமாக இருக்கக்கூடிய விஸ்வநாதிவாசனின் தலைமை கொண்டு வேத விற்பன்னர்கள் மற்றும் சிவாச்சாரியர்கள் பட்டாச்சாரியர்களை கொண்டு 64 சிவாச்சாரிய பெருமக்களை கொண்டு இந்த யாகமானது சிறப்பாக நடைபெற்றது. இது அனைத்துக்கும் காரணம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வ மகேஸ்வரன் சொல்லப்படக்கூடிய நமக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய முரளிதர சுவாமிகள் மட்டுமே. அவரால் மட்டும்தான் இந்த அனைத்து விதமான யாகங்களையும் ஒரு நினைத்த மாத்திரத்தில் உடனடியாக செய்ய முடியும். இதெல்லாம் ஒரு பெருமைக்காக மகசூதிகா சொல்ல இந்த யாகங்கள் நாங்கள் எல்லாத்துலயும் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் இவ்வளவு பெரிய மகா யாகத்தை உடனே ஒரு நாள்ல நாளைக்கு பார்த்தோம்னா இதோட பெரிய யாகங்கிறார். 24 மணி நேரத்துல பெரிய பெரிய மகா யாகங்களை அவரால் மட்டும்தான் இந்த ஆதரவு இடத்துல அப்படி ஒரு எம்பெருமான் அவருக்கு அருள் பாலிக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தான் வாக் சகாயினாம் அந்த வாக்குவன்மை இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல பண்ண முடியும். அப்படி ஏற்பட்ட எல்லாருமே ஆரோக்கிய பீடம் இது. எல்லாரும் சரீரத்தில் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து பாதம் முதல் உச்சங்கள் முதல் வரை எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வை குறைவே சொல்லணும் என்ற வாக்கியத்திற்கிணங்க எங்களுடைய அனைத்து சிவாச்சாரிய பட்டாச்சார மக்கள் சார்பாகவும் நம்முடைய குரு முரளிதர சுவாமிகள் ஆசீர்வாதத்திலும் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது நிறைவாக மகா தீபாராதனை நடைபெறவுள்ளது. அனைத்து பக்தர்களும் இந்த யாகத்தை கண்டுகொள்ளக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த அனைத்து விதமான பயன்களையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பூஜையை நிறைவு செய்கிறோம். சகல வாத்தியம் Thank you.
ओम गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः श्री गुरुदक्षिणामूर्ति गुरुभ्यो नमः श्री मेधा दक्षिणामूर्ति गुरुभ्यो नमः श्री वीणा दक्षिणामूर्ति गुरुभ्यो नमः மந்திரத்தால் உலகுயச் செய்யும் ஐயனே மகேஸ்வரா நட்டொருளில் நடம் பயிலும் நாதனி தில்லையுள் கூத்தனி திகம்பரணி அன்னை சிவகாமி சமேத ஆடல் வல்லானே நடராஜபெருமானி நின் பொற்பாதம் என் சிரமேற்கொண்டோம் சிரமேற்கொண்டேன் சிரமேற்கொண்டேன் மக்கட்சேவை இறைச்சேவை இந்த பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அடியவன் பெயர் தியாகராஜன் பேரா ஒரு நில வேத ஜோதிடராக இருக்கிற தேவ வாஸ்து பார்த்துட்ருக்கிறேன் அது புராதன முறையான வாஸ்து ரிஷி சித்தர்கள் முறையாக கற்றுக்கொண்டது இவைகள் எல்லாவற்றையும் கற்றுக்கிட்டதுக்கு முதல் காரணமே 18 மில்லடி தெரு வைத்தீஸ்வரன் கோவிலில் அருள் சிவ ஆறுமுகம் ஐயா அவங்களுடைய சிஷ்யர்கள் ஏன்னா நான் போய் சேர்ற காலத்தில் ஐயா இல்லை அவங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய சிஷ்யர்கள் ஐயாவுடைய மைத்துனர் ஜிகே மாமான்னு தான் நாங்கள் எல்லாருமே கூப்பிடுவோம் நானும் மாமான்னு தான் கூப்பிடுவோம் அவங்கள அவங்களுடைய வம்சாவளியினர் இவர்களிடத்துலேருந்து கற்றுக்கொண்ட பாடம் நிறையனா அடியொற்றி கற்ற வித்தை அப்படின்னா அது ரிஷிகளுடைய சித்தர்களுடைய அடியை ஒற்றியோதும் மட்டும் இல்லாமல் அந்த கட்டுகளை படித்த அந்த குரு ஆசான் அவர்களுடைய அடியொற்றியும் கற்றுக்கொண்ட வித்தை இந்த வழியாக அறிமுகமானவர் தான் ஜி கே ரவி அவங்க என் பக்கத்தில் இப்போ நின்றுட்டுருக்கிறவர் அருள் பிரசாத் 8 வயதில் நான் கட்டிப்பிடிச்சி தலையை தடவி கொடுத்துட்டு போன பிறகு அவருடைய 34வது வயது அப்படி தானே 30வது வயதில் இப்போ நாங்கள் மீண்டும் இந்த அருள் பீடத்தில் சந்திச்சிருக்கிறோம் மகா தன்வந்திரி பீடத்தில் சந்திச்சிருக்கோம் அடியவன் இடத்துல ஒரே நாளையில் மிக பிரம்மாண்டமான முறையில் ரெண்டு ஹோமங்களையும் மகா சுதர்ஷன ஹோமம் ருண ரோக சத்ருபாதனா நிவர்த்தி ஹோமத்தையும் செஞ்சு கொடுக்கணும் 48 ஆச்சாரியார்களை கொண்டு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க அதை எந்த அளவுக்கு அடியவனால் செய்ய முடியுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது ஏன்னா இந்து அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாடுகள் படி எந்த ஒரு கோவில்லையுமே இப்போது ஹோமங்கள் செய்ய முடியலை கோவில்களில் தீபம் ஏற்ற முடியலை தேங்காய் பழ வெத்தல பார்க்க வச்சு அர்ச்சனைகள் பண்ண முடியாத ஒரு சூழல் இந்த சூழலில் நான் வித்தை கற்றுக்கொண்டுவதற்கு காரணமான இந்த குடும்பத்தார்களிடத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த வேண்டுதலை எப்படி நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு தெரியலையேன்னு ஒரு நிமிஷம் கண்மூடி பிரார்த்தித்தேன் அருள் அதில் நமக்கு வந்து இந்த ஸ்ரீ மகா தன்வந்திரி பீடம் பீடாதிபதி குருநாதர் ஸ்ரீ முரளிதர சுவாமிகளுடைய நினைவு வந்து அவர்களை நான் கேட்டேன் அவங்க கேட்டுக்கொண்டதுக்கு அதிகபட்சமாக எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இரண்டு ஹோமங்கள் மட்டுமில்லை பல்விதமான ஹோமங்கள் க்ஷேத்திரபாலகர் காலபைரவர் ஹோமத்தில் இருந்து நிறையா எத்தனை ஹோமங்கள்னே என்னாலேயே எண்ணிக்க முடியல காலையிலேருந்து பூர்ணாகதியாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க மகா கணபதிக்கு கூட ஒரே ஹோமகுண்டத்தில் கொடுத்துட்டு போவாங்க ஆனாலும் இங்கே மகா கணபதிக்கு தனி ஹோமகுண்டம் வள்ளி தேவசனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு தனி ஹோமகுண்டம் அதே போல் மிகப்பெரிய ஒரு ஹோமகுண்டத்தில் இவ்வளோ ஹோமங்களையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிகமாக ஆமாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அல்லாமல் ரொம்ப விசேஷமாக முதல்ல நான் அவங்ககிட்ட கேட்டபோது நிறைய குண்டங்கள் போட்டு செஞ்சுருவோம் 27 நட்சத்திரங்களுக்கு 27 தனி குண்டங்கள் போட்டு செஞ்சுருவோம்னு சொல்லி சொன்னாங்க எந்த அளவுக்கு இதை செய்ய போகிறாங்கன்னு நான் நினச்சேன் ஆனால் 27 நட்சத்திரங்களுக்கு பூர்ணாகுதி ஹோமங்கள் பண்ணி பூர்ணாகுதி பண்ணி அதே விசேஷமாக அது எல்லாவற்றுக்கும் மகுடம் சூடிய மாதிரி இந்த இடத்துல நான் எதிர்பார்க்காத அளவுக்கு 27 நட்சத்திரங்களுக்கான அந்த தாவரங்களை அவர் வளர்த்து வச்சுருக்கிறாங்க அந்த ஒவ்வொரு தாவரத்துக்கும் அந்த நட்சத்திர ஆதிபத்தியம் பெற்ற அந்த தாவரங்களுக்கு அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் செய்த அந்த ஹோமகுண்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட கலசை தீர்த்தம் மாலையை கொண்டு போய் அந்த தாவரங்களுக்கு கொடுத்து அந்த தாவரங்களுக்கு அந்த தீர்த்தத்தை விட்டு அவருடைய பிரசனம் பண்ணியிருக்கிறாங்க இது ரொம்ப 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 விசேஷம் நாம் சிலைகளுக்கு விடுறோம் அல்லது அந்த நட்சத்திரங்களுக்கு செஞ்சுட்டு அந்த நட்சத்திரத்துக்கு உடையவருடைய சிரசில் அந்த தீர்த்தத்தை விடுறோங்கிறத விட அந்த செடி கொடிகளுக்கு செஞ்சது ரொம்ப விசேஷம் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனமாடினேன்னு சொல்லி வள்ளலார் சொன்னார் ஏன்னா அதுவே இறைவனாகத்தான் அவர் கருதி இருந்திருக்கிறாரு அப்போ அந்த தாவரங்களுக்கு அந்தந்த சம்மந்தப்பட்ட செடிகளுக்கு அவர் செஞ்சு வச்ச அந்த தீர்த்த புரோஷனம்
அந்த நமஸ்காரம் அந்த சூட தீபாரத்தனை இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. இதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இன்னொரு விசேஷம், நவகிரகங்களுக்குடைய நவகிரகங்களுக்கான அந்த தாவரங்களையும் வளர்த்து அந்த நவகிரகங்களுக்கும் இங்கே வந்து பூஜைகள் பண்ணி அந்த நவகிரகங்களுக்கான அந்த தீர்த்தங்களையும் அந்த செடிகளுக்கு விடக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சுருக்காங்க. அடியவனுக்கு வயது 66 நிறைய ஹோமங்களில் போய் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. நம்ம பீடத்தில், நம்ம பீடம்னே எனக்கு வருது வாயில், இங்கே நம்ம குருஜி ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் அவங்க முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய இந்த விதமான ஹோமம், இந்த விதமான முறைகள் எங்கிருந்து தான் அவருடைய சித்தத்தில் இறங்குதுங்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அது அம்பாளுடைய கருணை, அவருடைய வாக்குப்பளிதம், அவருக்கு கிடைக்கக்கூடிய அதாவது அது என்ன சொல்லுவாங்க மெய்ஞானம், அது எங்கே இந்த பிரபஞ்சத்திலேருந்து தான் அவர் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க, அவ்வளோ விசேஷமாக செஞ்சுருந்தாங்க. நான் வந்து கண் கலங்கி ஒரு நிமிஷம் அப்படியே மனமுருகி ரொம்ப எனக்கு அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இதே மாதிரியான ஹோமங்கள் நிறைய செய்விக்கணும், நாங்களும் செஞ்சுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். சுவாமி குருநாதர் ஸ்ரீ முரளிதர சுவாமிகளுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், அனைத்தையும் மனோபலம், வைராக்கியம், ஞானம் எல்லாவற்றையும் அம்பிகை கொடுத்து எங்களை போன்ற கஷ்டப்படக்கூடிய ரொம்ப பேருக்கு அவர் துணையாக வழிகாட்டியாக சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தி அடைய எங்களுக்கு வழிகாட்டி இது போன்ற ஹோமங்களை செய்விக்கணும். இந்த பூமி யக்ஞ பூமியாக இருக்குது. இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அர்ச்சனைகளை பண்ணிக்கணும்னோ அல்லது நம்ம பிரார்த்தனைகளை வேறு விதமாக செலுத்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. யக்ஞ யாகங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாலே பலம் கூடங்க. ரொம்ப சந்தோஷம், இதுக்காக நாங்கள் பீடத்துக்கு நன்றி சொல்லிக்கிறோம். பீடாதிபதி குருஜி ஸ்ரீ முரளிதர சுவாமிகளுடைய அடியொற்றி என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.